Greetings to you in the most precious name of our Lord and Savior Jesus Christ. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசுவின் அற்புத நாமத்தினாலே உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank God for the new day that God has given us. தேவன் நமக்கு தந்திருக்கிறதான புதிய நாளுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். Another day to sing his praises and to worship his holy name. அவருடைய பரிசுத்த நாமத்தை துதித்து அவரை ஆராதிக்கும்படியாக இன்னொரு நாளை தேவன் தந்திருக்கிறார். Shall we pray and begin this morning service? நாம் ஜெபித்து இந்த காலை ஆராதனையை துவக்குவோம். Every eye closed in the presence of God. கர்த்தருடைய சமூகத்தில் எல்லாருடைய கண்களும் மூடப்பட்டிருப்பதாக. Let's look to Jesus. ஆண்டவர் இயேசுவை நோக்கி பார்ப்போம். Oh, we thank you, Lord. நன்றி கர்த்தாவே. Most gracious, loving heavenly Father. மிகவும் கிருபை நிறைந்த பரலோக தந்தையே. We thank you for the new day that you have given us. நீர் எங்களுக்கு தந்திருக்கிற இந்த புதிய நன்னாளுக்காக நன்றி ஐயா. Another day, Lord, to be found in your holy presence, to sing your praises and to worship you. ஆண்டவரே, உம்முடைய துதியை பாடி உம்மை ஆராதிக்கும்படியாக இன்னொரு நாளை நீர் தந்திருக்கிறீர். Truly, Father dear, we just want to thank you for what you have been in each one of our lives. எங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலே நீர் யாராக இருந்தீர் என்பதை நினைத்து பார்த்து பரலோக தந்தையே, மெய்யாகவே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். You've been so good. You've been so mindful of us, God. நீர் எங்களை குறித்து சிந்தையுள்ளவராய் இருந்தீர், எங்களுக்கு நல்லவராகவே இருந்தீர் ஐயா. If what we are today, Lord, it's because of your grace and faithfulness. இன்றைக்கும் கூட கர்த்தாவே, நாங்கள் சுகபத்திரமாய் இருப்பதற்கு காரணம் உம்முடைய உண்மையும் தயாபரமும் தான். We have come to express our heart's gratitude to you this morning. இந்த காலை பொழுதிலே எங்கள் உள்ளத்தில் இருக்கிற நன்றி உணர்வை உமக்கு வெளிப்படுத்தும்படியாய் நாங்கள் வந்திருக்கிறோம். Seek your very special anointing upon our singing and worship. எங்கள் பாடல் ஆராதனை மீது உம்முடைய விசேஷித்த அபிஷேகத்தை கெஞ்சி நாடுகிறோம். Help us, O Lord, to glorify your name in whatever we do and say. நாங்கள் சொல்வதிலும் செய்வதிலும் உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். Help us, O Lord, to be sensitive to your sweet presence. உம்முடைய மதுரமான இனிய சமூகத்துக்கு நாங்கள் மிகவும் கூர்ணர் உள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். We say, Jesus, we love you. ஆண்டவர் இயேசுவே, நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் என்று குறிப்பிடுகிறோம். None like you, none to be ever compared with you, God. உம்மை போல ஒருவரும் இல்லை, நீர் நிகரற்றவராய் இருக்கிறீர் ஐயா. We be careful to give you all the glory and the honor. உம் ஒருவருக்கே சகல துதி கன மகிமை செலுத்த ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். In Jesus most precious name we pray. ஆண்டவராகிய இயேசுவின் நிலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Amen. Amen. Our blessed Redeemer, sing, O earth, this wonderful love proclaim. Hail him, hail him, highest archangels in glory, strength and honor give to his holy name. Like a shepherd, Jesus will guard his people. In his arms he carries them all day long. Of his excellent greatness, praise him, praise him, ever in joyful song. Praise him, praise him, Jesus our blessed Redeemer, heavenly portals, love with Hosanna's ring. Jesus Savior reigneth forever and ever. Crown him, prophet and priest and king. Christ is coming over the world victorious. Power and glory unto the Lord belong. Praise him, tell of his excellent greatness. Praise him, ever a joyful song. Our blessed Redeemer, for our sins he suffered and bled and died. He's our rock, our hope of eternal salvation. Hail him, Jesus the crucified. Sound his praises, Jesus who bore our sorrows. Love unbounded, wonderful, deep and strong. Of his excellent greatness, praise him, ever a joyful song. Praise him, praise him.
ever in joyful song. Hallelujah. Hallelujah. I will bless the Lord at all times. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். His praise shall be continually in my mouth. அவருடைய துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். Hallelujah. Hallelujah. Rain or shine, I will sing his praise. மழையோ வெயிலோ அவருடைய துதியை நான் பாடுவேன். Hallelujah. Hallelujah. My God is worthy of my praise. என்னுடைய தேவனின் துதிகளுக்கு பாத்திரராய் இருக்கிறார். The soul will ever praise his name. இந்த ஆத்துமா எப்பொழுதும் அவருடைய துதியை அறிவிக்கும். This should be our attitude always. இதுவே நம்முடைய மனப்போக்கா எப்பொழுதும் இருக்க வேண்டும். Let's sing this Tamil song, wonderful well known Tamil song. என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். நாம் எல்லோரும் அறிந்த இந்த அற்புதமான தமிழ் பாடலை பாடுவோம். Clap your hands and involve yourself in this time of singing. இந்த பாடல் வெல்லே கரங்களை தட்டி உங்களை ஈடுபடுத்தி பாடுங்கள். Amen. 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 என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தெனக்காய் இருந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தெனக்காய் சோத்திரம். ஆபத்திலே அருந்துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அருந்துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என்மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதே வரும் என்னை. பாசம் என்மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதே வரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். அக்கினியின் மதிலாக அன்பரே என்னை காத்திடுமே. அக்கினியின் மதிலாக அன்பரே என்னை காத்திடுமே. என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். Hallelujah. Hallelujah. We have a God who always remembers us. எப்பொழுதும் நம்மை மறவாத தேவன் நமக்கு இருக்கிறார். People might have forgotten you. மற்ற ஜனங்கள் உங்களை மறந்து போயிருக்கலாம். But God always thinks of you. ஆனால் தேவனோ எப்பொழுதும் உங்களை பற்றி நினைக்கிறார். Hallelujah. Hallelujah. He has drawn you in the palm of his hands. தன்னுடைய உள்ளங்கரங்களிலே உங்களை அவர் வரைந்திருக்கிறார். How can he forget you? எப்படி அவரால் உங்களை மறக்க முடியும்? You shall not be forgotten of the Lord. கர்த்தரால் ஒருபொழுதும் நீங்கள் மறக்கப்படவே மாட்டீர்கள். Hallelujah. Hallelujah. You're going to worship God for a few moments. கொஞ்ச நேரத்துக்கு நாம் தேவனை ஆராதிக்க போகின்றோம். Hallelujah. Hallelujah. Thanking and praising God draws God's attention.
தேவனுக்கு நன்றி செலுத்துவதும் கர்த்தரை துதிப்பதும் அவருடைய கவனத்தை நம் பக்கமாக ஈர்க்கிறது. Hallelujah. Hallelujah. It draws God's attention in such a way, it brings God into our midst. அது எந்த அளவுக்கு தேவனுடைய கவனத்தை ஈர்க்கிறது என்றால் தேவனையே நம்மோடு கூட கொண்டு வருகிறது. Hallelujah. Hallelujah. Such is the power of praise and worship. துதி ஆராதனுடைய வல்லமை அப்படிப்பட்டதா இருக்கிறது. And much more glorious it becomes when we praise him and thank him when we go through tough times. நாம் கஷ்டமான சூழ்நிலைக்குள்ளாக கடந்து போகும் பொழுது அந்த சூழ்நிலையிலே கர்த்தரை துதித்து ஆராதிக்கும் பொழுது அது இன்னமும் மகிமையானதா இருக்கிறது. That's what Apostle Paul exhorts us in 2 Corinthians chapter 4 verse 15. 2 கொரிந்தியர் 4 அதிகாரம் 15 வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக நமக்கு அறிவுரை சொல்லுகிறார். When he wrote this verse, he wasn't in a good, favorable, conducive condition. இந்த வசனத்தை அவர் எழுதின பொழுது தனக்கு சாதகமான சூழ்நிலையில் அவர் எழுதவில்லை. Hallelujah. Hallelujah. The Bible says, வேதம் சொல்லுகிறது, he was persecuted in all points. எல்லா சூழ்நிலையிலும் அவர் நெருக்கப்பட்டார். He was cast down. அவர் புறம்பாக தள்ளப்பட்டார். He was rejected by others. மற்றவர்களால் ஒத்தி வைக்கப்பட்டார். He was facing really death situations all around him. தன்னை சுற்றிலும் மரித்து போன சூழ்நிலையை அவர் எதிர்கொண்டார். At that point of time, அந்த நேரத்திலே, he discovered one secret. ஒரு ரகசியத்தை அவர் புரிந்து கொண்டார். To thank and praise the Lord. கர்த்தருக்கு நன்றி செலுத்துவதும் அவரை துதிப்பதும் it brings down the glory of God. அது தேவனுடைய மகிமையை கொண்டு வருகிறது. Hallelujah. Hallelujah. 2 Corinthians 4:15 renders like this. 2 கொரிந்தியர் 4 அதிகாரம் 15 வசனம் இப்படியாக சொல்லுகிறது. For all things are for your sakes, that the abundant grace might through the thanksgiving of many redound to the glory of God. தேவனுடைய மகிமை விளங்குவதற்கேதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. Glory to God. தேவனுக்கே மகிமை உண்டாக. Glory to God. தேவனுக்கே மகிமை உண்டாக. When we thank God in the midst of crisis. நம்முடைய நெருக்கடி நேரத்திலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது this results in glory of God. இது தேவனுடைய மகிமையை கொண்டு வருகிறது. Dear child of God. அன்பான தேவனுடைய You may be going through tough times right now. இப்பொழுது நீங்கள் கஷ்டமான நேரத்தில் சூழ்நிலைக்குள்ள கடந்து போய் கொண்டிருக்கலாம். When you look all around, you may not find one good reason to say, Lord, I thank you. உங்களை சுற்றி பார்க்கும் பொழுது ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லத்தக்க ஒரு நல்ல காரணங்கள் கூட இல்லாமல் இருக்கலாம். But still you can thank the Lord. ஆனாலும் நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த முடியும். Because God has chosen us as his people. ஏனென்றால் தம்முடைய ஜனமாக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். He washed and cleansed us with his precious blood. தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்திருக்கிறார். He has given us his word. அவர் தம்முடைய வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். Let us all thank the Lord. நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Lord, I thank you for what you've been in my life. ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலே நீர் எப்படிப்பட்டவராய் இருந்தீரோ அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். I remember the moments that you multiplied by 5 loaves and 2 fishes, God. ஆண்டவரே என்னுடைய 5 அப்பம் இரு மீன்களை பலமடங்காக பெருக்கினதை நான் நினைவுகூருகிறேன். Lord, I remember the time that you really encouraged me when I was in a depressed state of mind. ஆண்டவரே மனதளவிலே நான் சோர்ந்து போயிருந்த பொழுது நீர் என்னை உற்சாகப்படுத்தினீரே அதை நான் நினைவு கூறுகிறேன். Lord, I am mindful of all your favors. ஆண்டவரே உம்முடைய தயவுகளை எல்லாவற்றையும் நான் நினைத்து பார்க்கிறேன். Would you lift up your voice and hands in the presence of God? தேவ சமூகத்தில் உங்கள் கரங்களை சத்தத்தை உயர்த்துவீர்களா? Bless the name of the Lord. தேவனுடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். And tell the Lord. ஆண்டவரே பார்த்து சொல்லுங்க. You've been so good to me, Lord. நீர் எனக்கு நல்லவராய் இருந்திருக்கிறீர் ஆண்டவரே. I will lift up my voice and hands and praise your blessed name. என்னுடைய சத்தத்தை கரங்களை உயர்த்தி உம்முடைய நாமத்தை துதிப்பேன். There's none like you, Lord. உம்மை போல யாரும் இல்லை ஆண்டவரே. It's not like you, Lord. உம்மை போல யாரும் இல்லை. I exalt your blessed name. உம்முடைய விலையேறப்பெற்ற நாமத்தை உயர்த்துகிறேன். Oh, we lift your name on high. உம்முடைய நாமத்தை உயர உயர்த்துகிறோம். Thank you, Father. நன்றி தகப்பனே. Hallelujah. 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 Thank you, Lord. Hallelujah. Oh, feel
எப்பொழுதும் எப்பொழுதும் அரசாள்கின்றி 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 இன்றும் என்றும் அரசாள்கின்றி உன் வார்த்தை உண்மையை நான் பாடுவேன்
will sing, I will praise, even in my darkest hour, through the sorrow and the pain, I will sing. Because your word is true, I will sing, I will praise. There is none like you, Lord. உம்மை போல யாரும் இல்லை ஆண்டவரே. There is no one like you, God. உம்மை போல யாரும் இல்லை. I will sing your praise. உம்முடைய துதியை பாடுவேன். I lift your name on high. உம்முடைய நாமத்தை உயர உயர்த்துவேன். Even now I will lift your name on high. இப்பொழுதும் உம்முடைய நாமத்தை உயர உயர்த்துவேன். Thank you, Lord. நன்றி ஆண்டவரே. I believe your resurrection power, God. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் விசுவாசிக்கிறேன். You are able to quicken my dead situation, God. என்னுடைய மரித்து போன சூழ்நிலையை உம்மால் உயிர்ப்பிக்க முடியும் ஆண்டவரே. Thank you, Lord. நன்றி ஆண்டவரே. I remember your past mercies. கடந்த காலமுடைய உண்மையை நான் நினைவுகூருகிறேன். I exalt your name. உம்முடைய நாமத்தை உயர உயர்த்துகிறேன். Even in this darkest hour, God. இந்த இருசுருந்த நேரத்திலும் ஆண்டவரே. Through the pain and through sorrow. பலி வேதனை துக்கத்திலும் கூட I will lift your name on high. நாமத்தை உயர உயர்த்துவேன். Sing out. I will sing, I will praise, even in my darkest hour, through the sorrow and the pain, I will sing, I will praise, honor you, because your word is true. Paduven thudi pen irul soorum nerathil vedanaiyin mathiyil paduven. I will sing your praise. உம்முடைய துதியை பாடுவேன். Lift your name on high. உம்முடைய நாமத்தை உயர்த்துவேன். There's none like you, Lord. உம்மை போல யாரும் இல்லை ஆண்டவரே. I take strength in you, God. உம்மிலே நான் பலன் அடைகிறேன் ஆண்டவரே. My hope is in you, God. என்னுடைய நம்பிக்கை உம்மீது இருக்கிறது. I know, Lord, you will never fail me. என்னை நீர் ஒருபொழுது கைவிட மாட்டீர் என்பதை அறிந்திருக்கிறேன். You have chosen me, God. நீரே என்னை தெரிந்து கொண்டீரா. You will lead me through. கடைசி மட்டும் என்னை நடத்துவீர். I will end up in victory. ஜெயத்திலே நான் நிறைவு பெறுவேன். But I know you go before me, Father. எனக்கு முன்பதாக நீர் செல்கிறீர் என்பதை அறிந்திருக்கிறேன். As the breaker of barrier. தடைகளை உடைக்கிறவராக. You are able to calm all my raging situation. என்னுடைய எல்லா புயல் நிறைந்த சூழ்நிலைகளையும் நீர் அமைதியாக்குவீர். I find my rest and peace in you, God. உம்மிலே என்னுடைய சமாதானத்தை நான் காண்கிறேன். You are the sovereign king of glory. நீரே மகிமையின் ராஜா. You are the sovereign king of glory. சர்வத்தை ஆளுகை செய்கிற மகிமையின் ராஜா நீர். There's none like you, God. உம்மை போல யாரும் இல்லை ஆண்டவரே. Lift your name on high. உம்முடைய நாமத்தை உயர உயர்த்துவேன். Thank you, Father. நன்றி தகப்பனே. Thank you, Lord, for your wonderful presence in the midst of us. எங்கள் மத்தியில் இருக்கிற உம்முடைய அற்புதமான சமூகத்திற்காக நன்றி. We shall not be moved, Lord. நாங்கள் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. I shall not be moved. நான் அசைக்கப்படுவதில்லை. Thank you, Father. நன்றி தகப்பனே. Thank you, Lord. நன்றி ஆண்டவரே. Shall we all pray? நாம் எல்லாரும் ஜெபிப்போம். Gracious heavenly Father, we come before your throne in Jesus precious name. கிருபை நிறைந்த பிதாவே, உம்முடைய சமூகத்துக்குள்ளாக உம்முடைய விளையற பெற்ற குமாரனாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருகிறோம். Thank you, Lord, for this blessed time of singing and praising. ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பாடல் ஆராதனை வேலைக்காக உமக்கு நன்றி. Thank you, Lord, for your glorious presence. உம்முடைய மகிமையான சமூகத்திற்காக நன்றி. Thank you for your grace, Father. உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. Even now, Father, we have come to listen to your word. இப்பொழுது கூட உம்முடைய வார்த்தையை கேட்கும்படியாக வந்திருக்கிறோம். Speak your word into our hearts. எங்க உள்ளத்துக்குள்ளாக உம்முடைய வார்த்தையை பேசு. Manifest your glory. உம்முடைய மகிமையை வெளியரங்கமாக்கு. We surrender our lives to the authority of your word. உம்முடைய வார்த்தையின் அதிகாரத்திற்கு எங்க வாழ்க்கையை ஒப்புக்கொடுக்கிறோம். May you be exalted and glorified. நீரே உயர்த்தப்பட்டு மகிமைப்படுவீராக. To this end we pray in Jesus precious name. இவைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து வேறுபட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். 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 ஆமென்.
greetings to you in the wonderful name of the Lord Jesus Christ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தினாலே உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். We welcome you to this online Sunday morning worship service. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இணையதள ஆராதனைக்கு உங்களை வரவேற்கின்றோம். We're glad to inform you that our church in Perambur will be opened for regular services from the 7th of February 2021. 2021 ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி துவங்கி நம்முடைய ஏசிய பெரம்பூர் ஆராதனைகளானது வழக்கமாக நடைபெறும் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். Believers of ACA Perambur can collect your admission card from a church office between 10 AM to 5 PM on all working days except Sundays. ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து மற்ற எல்லா வார நாட்களிலும் காலை 10 மணி துவங்கி மாலை 5 மணி வரைக்குமாக பெரம்பூர் ஏசிய விசுவாசிகள் திருச்சபை அலுவலகத்திற்கு வந்து உங்களுடைய அனுமதி அட்டையை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். Our online viewers can continue to watch our live telecast of all our services. நம்முடைய அனைத்து ஆராதனைகளையும் நம்முடைய இணையதள பார்வையாளர்கள் இணையதளத்திலே நீங்கள் பார்க்கலாம். I was waiting upon the Lord for a word this morning and the Lord had laid a message in my heart to share with you. கர்த்தருடைய சமூகத்திலே இந்த நாளுக்காக ஒரு வார்த்தை காத்து கொண்டிருந்த பொழுது கர்த்தர் அடியனுடைய இருதயத்திலே ஒரு வார்த்தையை தந்தார். The title for this morning's message is Believers Spiritual Battle. இந்த காலை செய்திக்கான தலைப்பு விசுவாசியின் ஆவிக்குரிய யுத்தம். Whether you like it or not, each one of us, we are in the spiritual battlefield. உங்களுக்கு இது பிடிக்கிறதோ இல்லையோ நாம் அனைவருமே யுத்த களத்தில் இருக்கிறோம் என்பதுதான் உண்மையா இருக்கிறது. God has called us to be overcomers. ஜெயங்களுக்குள்ளாய் நாம் இருக்கும்படிக்கு தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். And may the Holy Spirit teach us a few lessons this morning from the life of Elijah. எலியாவுடைய வாழ்க்கை நின்று இந்த காலை பொழுதிலே பரிசுத்தாவியனோர் நமக்கு சில பாடங்களை கற்று தருவாராக. Let's turn our Bible this morning to 1 Kings chapter 18. Let's read from verse 40 down to verse 46. ஒன்று ராஜாக்கள் 18வது அதிகாரத்துக்கு நாம் நம்முடைய வேதத்தை திருப்பிக் கொள்வோம். வசனங்கள் 40 முதற்கொண்டு 46 முடிய நாம் வாசிப்போம். 1 Kings chapter 18 reading from verse 40. ஒன்று ராஜாக்கள் 18வது அதிகாரம் வசனங்கள் 40 துவங்கி. And Elijah said unto them, Take the prophets of Baal, let not one of them escape. And they took them, and Elijah brought them down to Brook Kishon and slew them there. அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகளில் ஒருவனும் தப்பி போகாதபடிக்கு அவர்களை பிடியுங்கள் என்றான். அவர்களை பிடித்த பொழுது எலியா அவர்களை கீழே கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டு போய் அங்கே அவர்களை வெட்டி போட்டான். And Elijah said unto Ahab, Get thee up, eat and drink, for there is a sound of abundance of rain. பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீர் போம், போஜனம் பானம் பண்ணும், பெருமழையின் இறைச்சல் கேட்கப்படுகிறது என்றார். So Ahab went up to eat and to drink, and Elijah went up to the top of Carmel, and he cast himself down upon the earth and put his face between his knees. ஆகாப் போஜனம் பண்ண போனான். பின்பு எலியா கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து. And said to his servant, Go up now, look toward the sea. And he went up and looked and said, There is nothing. And he said, Go again 7 times. தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ போய் சமுத்திர முகமாய் பார் என்றான். அவன் போய் பார்த்து, ஒன்றும் இல்லை என்றான். நீ இன்னும் 7 தரம் போய் பார் என்றான். And it came to pass at the 7th time that he said, Behold, there riseth a little cloud out of the sea like a man's hand. And he said, Go up, say unto Ahab, prepare thy chariot and get thee down. That the rain stop thee not. ஏழாந்தரம் இவன், இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். அப்பொழுது அவன், நீ போய் ஆகாபை நோக்கி, மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றான். And it came to pass in the meanwhile that the heaven was black with clouds and winds, and there was a great rain, and Ahab rode and went to Jezreel. அதற்குள்ளாக வானம் மேகங்களில் நாளும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று. ஆகாப் ரதத்தில் ஏறி யெஸ்ரயேலுக்கு போனான். And the hand of the Lord was on Elijah, and he girded up his loins and ran before Ahab to the entrance of Jezreel. கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினான். Now we know the context of this passage very well. இந்த வசனத்தினுடைய பின்னணியத்தை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். For 3 years and 6 months there was no rain on the land. தேசத்திலே 3 வருடங்கள் 6 மாதங்களிலும் மழையே இல்லாதிருந்தது. Now Elijah says to King Ahab, Get thee up, eat and drink.
for there is a sound of abundance of rain. அப்பொழுது எலியா ஆகாபை நோக்கி நீர் போம் போஜனபானம் பண்ணும் பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது என்று சொன்னார். When did this happen? இது எப்போது நடந்தது? How did this happen? இது எப்படியாக நடந்தது? Look at the Bible verse 40. 40வது வசனத்தை உங்கள் வேதத்திலே பாருங்கள். And Elijah said unto them, take the prophets of Baal, let not one of them escape. And they took them, and Elijah brought them down to the brook Kishon and slew them there. அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகளில் ஒருவனும் தப்பி போகாதபடிக்கு அவர்களை பிடியுங்கள் என்றான். அவர்களை பிடித்தபோது எலியா அவர்களை கீழே கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டு போய் அங்கே அவர்களை வெட்டி போட்டான். When did God open the windows of heaven? வானத்தின் பலகணிகளை தேவன் எப்போது திறந்தார்? When all the prophets of Baal were put to death. பாகாலின் தீர்க்கதரிசிகள் அனைவரும் கொல்லப்பட்ட பிற்பாடு. When the people of God worship Jehovah as their God. யெகோவா தேவனை தேவ ஜனங்கள் தேவனாக ஆராதித்த பொழுது. Now imagine the heaven was shut for 3 years and 6 months. கற்பனை செய்து பாருங்கள், வானமானது 3 ஆண்டுகள் 6 மாதங்களாலும் அடைக்கப்பட்டு இருந்தது. When all the prophets of Baal were put to death, God opened the heavens. பாகாலின் தீர்க்கதரிசிகள் அனைவரும் கொல்லப்பட்ட பிற்பாடு தேவன் வானத்தை திறந்தார். Now see verses 38 and 39. வசனங்கள் 38 39 பாருங்கள். Then the fire of the Lord fell and consumed the burnt sacrifice and the wood and the stones and the dust and licked up the water that was in the trench. அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. When all the people saw it, they fell on their faces and they said, the Lord is a God, the Lord is the God. ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபொழுது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம் கர்த்தரே தெய்வம் என்றார்கள். When the people of God prostrated before the Lord and shouted saying, the Lord is God, the Lord is God. ஜனங்கள் தேவனுக்கு முன்பதாக மண்டியிட்டு குனிந்து கர்த்தரே தெய்வம் கர்த்தரே தெய்வம் என்று அவர்கள் கோஷமிட்ட பொழுது God opened the windows of heaven. தேவன் வானத்தின் பலகணிகளை திறந்தார். Elijah said unto them, எலியா அவர்களை பார்த்து சொன்னார், I'm not satisfied with your confession. உங்களுடைய அறிக்கை நிமித்தம் நான் திருப்தி அடைகிறதில்லை. Now seize the prophets of Baal and bring them down to Brook Kishon. I want to slay them there. பாகாலின் தீர்க்கதரிசிகள் அனைவரையும் பிடியுங்கள், அவர்களை கீசோன் நதி அருகே கொண்டு வாருங்கள், நான் அவர்களை கொல்ல போகிறேன் என்றார். Do not let anyone get away. ஒருவனும் தப்பி போகாதபடிக்கு பார்த்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். See verse 40. 40வது வசனத்தை பாருங்கள். Elijah said to them, take the prophets of Baal, let not one of them escape. And they took them, and Elijah brought them down to Brook Kishon and slew them there. அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகளில் ஒருவனும் தப்பி போகாதபடிக்கு அவர்களை பிடியுங்கள் என்றான். அவர்களை பிடித்த பொழுது எலியா அவர்களை கீழே கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டு போய் அங்கே அவர்களை வெட்டி போட்டான். They seized them and Elijah had them brought down to the valley of Kishon and slaughtered them there. அவர்கள் அவர்களை பிடித்த பொழுது அவர்களை கீழே கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டு வந்தார்கள். அப்பொழுது எலியா அவர்களை அங்கே வெட்டி போட்டான். Dear child of God, அருமையான தேவப்பிள்ளையே, our God is not interested in just our singing. He is my Lord. அவரே என் ஆண்டவர் என்று நாம் பாடுகிற பாடலில் நம்முடைய தேவன் ஆர்வம் காட்டுகிறது இல்லை. He wants us to put all the prophets of Baal to death in our life. நம்முடைய வாழ்வில் இருக்கதான பாகாலின் தீர்க்கதரிசிகள் அனைவரும் கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். There is a spiritual warfare. அங்கே ஒரு ஆவிக்குரிய யுத்தம் இருக்கிறது. The spirit of Baal must be put to death in our life. நம்முடைய வாழ்விலே பாகாலின் ஆவியானது கொல்லப்பட வேண்டும். Why were those prophets of Baal seized? அந்த பாகாலின் தீர்க்கதரிசிகள் ஏன் அவர்கள் பிடிக்கப்பட்டார்கள்? God knew that it was these prophets of Baal that had turned the people of Israel into idol worshippers by falsehood, magic and hypnotism. இந்த பாகாலின் தீர்க்கதரிசிகள் தான் இஸ்ரவேல் மக்களை விக்கிரக ஆராதனைக்குள்ளாக நடத்தி பொய்யான மாயை பின்பற்றி இப்படிப்பட்டதான மாய வித்தைகள் ஜனங்களை வசீகரப்படுத்துகிறதான செயலில் ஈடுபட்டு வைத்தார்கள் என்பதை இந்த தேவன் நம்முடைய தேவன் அறிந்திருந்தார். I want you to think for a moment. நீங்கள் ஒரு கணம் யோசித்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். God was not punishing those who had gone astray. வழி விலகி போனவர்களை தேவன் தண்டிக்கவில்லை. But God punished those who had caused them to go astray. அவர்களை வழி விலகி போக பண்ணும்படியாய் செய்தவர்களை தேவன் தண்டித்தார். God was cutting the roots of idolatry
by the severe judgment on the false prophets. அந்த கள்ளத்தீர்க்கதரிசிகள் மீது தேவனாய் கர்த்தர் தம்முடைய கடுமையான நியாய தீர்ப்பின் மூலமாக விக்கிரக ஆராதனையுடைய வேர்பகுதியை தேவன் வெட்டி போட்டார். In the North India there is a common proverb. வட இந்தியாவிலே ஒரு பொதுவான பழமொழி இருக்கிறது. They'll say spare the thief and kill his mother. அந்த திருடனை தப்பிவிட்டு அவனுடைய தாயை கொன்று போடுங்கள் என்று சொல்லுவார்கள். Elijah sees all the prophets of Baal and slaughtered them at Brook Kishon. எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகள் அனைவரையும் பிடித்து கீசோன் ஆற்றங்கரையிலே வெட்டி போட்டாராம். It must have been a ghastly sight. அது பார்ப்பதற்கு மிக கொடூரமான காட்சியாக இருந்திருக்கும். Can you just imagine 450 corpses around Kishon River. Kishon nadi karayile 450 setta preethangal irukkirathai satru karpanai seithu paarungal. Is God a cruel God? Devan koduramana devana. Is God delighted in sadism? Mattravale thunburuthi inbam kaankindra devana nam devan. Was Elijah delighted to see bloodshed? Ange ratham sindhuvapaduvadhai Eliya kaana virumbinara? No, not at all. Illave illai. But because God loved his people. Devan tam makkalai nesithapadiyal. He caused destruction to those wicked people who had let the people of God to go astray into idolatry and immorality. விக்கிரகாராதனைக்குள்ளாகவும் வேசித்தனத்துக்குள்ளாகவும் நடத்தும்படியாக ஜனங்களை நடத்தின அந்த துன்மார்க்க ஜனங்களை தேவன் அழித்து போட்டார். God desires that we crucify every lust of our flesh. நம்முடைய மாம்சத்தில் இருக்கிற ஒவ்வொரு இச்சையும் நாம் சிலுவையில் அறைய வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். Every tendency for sin must be crucified. பாவத்தை செய்ய வேண்டும் என்று தூண்டுகிறதான ஒவ்வொரு எண்ணமும் சிலுவையில் அறையப்பட வேண்டும். Let me destroy all the prophets of Baal that pulls us away to sin. பாவம் செய்யும்படியாக நாம் இழுக்க பார்க்கிறதான பாகாலின் ஒவ்வொரு தீர்க்கதரிசியும் நாம் அழித்து போட வேண்டும். God wants us to destroy all of them mercilessly so that they may not live anymore. இனிமேலும் அவைகள் பிழைத்திருக்க கூடாதபடிக்கு அவைகள் அனைத்தையும் நாம் அழித்து போடும்படியாக அவைகளுக்கு ஈவு இரக்கம் காட்ட கூடாது என்று சொல்லி தேவன் விரும்புகின்றார். If you do not destroy all the giants on the land of Canaan, you are not going to possess God's inheritance. கானான் தேசத்தில் உள்ள ராட்சதர்கள் அனைவரையும் நீங்கள் அழிக்காவிட்டால் அந்த தேவன் தந்த சுதந்திரத்தை நீங்கள் சுதந்திரிக்க போவது இல்லை. In the Old Testament that was an event. பழைய ஏற்பாட்டில் அது ஒரு சம்பவம். But what is the truth for you and me? உங்களுக்கும் அடியனுக்கும் அதிலிருந்து வருகிற சத்தியம் தான் என்ன? Those giants in our flesh should be destroyed. நம்முடைய மாம்சத்தில் இருக்கிற அந்த ராட்சதர்கள் கொல்லப்பட வேண்டும். The prophets of Baal in our flesh should be destroyed. நம்முடைய மாம்சத்தில் இருக்கிறதான பாகாலின் தீர்க்கதரிசிகள் அழிக்கப்பட வேண்டும். What is this giant in your life? உங்கள் வாழ்வில் இருக்கிற ராட்சதர்கள் என்ன? Who are these prophets of Baal in your life? உங்கள் வாழ்வில் இருக்கிற பாகாலின் தீர்க்கதரிசிகள் யார் யார்? Is it lust? அது இச்சையா? Anger? கோபமா? Malice? பொறாமையா? Envy? எரிச்சலா? Backsliding? பின்மாற்றமா? Pride? பெருமையா? Covetousness? பொருளாசையா? Sexual immorality? வேசித்தனமா? What is it? அது என்ன? Dear, what Apostle Paul says in Colossians chapter 3. கொலோசியர் 3 அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன குறிப்பிடுகிறார் தெரியுமா? See what Paul says in his epistle to Colossians chapter 3 verses 5 to 10. கொலோசியர் 3 அதிகாரம் வசனங்கள் 5 துவங்கி 10 முடிய அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன கூறுகிறார் என்பதை சற்று பாருங்கள். Very important passage of scripture. மிக மிக முக்கியமான வசன பகுதி. Mortify therefore your members which are upon the earth, fornication, uncleanness, inordinate affection, evil concupiscence and covetousness which is idolatry. ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். For which things sake the wrath of God come on the children of disobedience. இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். In the which he also walked some time when he lived in them. நீங்களும் முற்காலத்திலே அவர்களுக்குள்ளே சஞ்சரித்த போது அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள். But now he also put off all this anger, wrath, malice, blasphemy, filthy communication out of your mouth. இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளும் ஆகிய இவைகளை எல்லாம் விட்டு விடுங்கள். Lie not one to another, seeing that he have put off the whole man with his deeds. ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாதிருங்கள், பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு. And I put on the new man which is renewed in knowledge after the image of him that created him. தன்னை சிருஷ்டித்தவருடைய
சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவு அடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே. Amen. Amen. The word of God is very, very clear. தேவனுடைய திருவார்த்தையானது மிக மிக தெளிவாக இருக்கிறது. See what Paul says to Galatians chapter 5 verse 24. அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதும் நிருபம் 5வது அதிகாரம் 24வது வசனத்தில் அவர் என்ன குறிப்பிடுகிறார் பாருங்கள். Galatians chapter 5 and verse 24. கலாத்தியர் 5வது அதிகாரம் 24வது வசனம். And they that are Christ have crucified the flesh with affections and lusts. கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். Those who belong to Christ Jesus have crucified the sinful nature with its passions and desires. கிறிஸ்துவுக்கு உரியவர்கள் தங்களுடைய மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். Crucifying the sinful nature is not to be done once in a while. அந்த பாவ சுபாவத்தை சிலுவையில் அறையப்படுவது ஏதோ ஒரு முறை செய்யப்படுவது அல்ல. But it must be done every day in our life. நம்முடைய வாழ்விலே ஒவ்வொரு நாளும் செய்யப்பட வேண்டிய வேலையாகும். Apostle Paul said, I am crucified with Christ. கிறிஸ்துவுடனே நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார். Just think of this. இதை யோசித்துப் பாருங்கள். Crucifixion took place in the past 2000 years ago. 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக சிலுவையில் அறையப்படுதல் நடந்தது. And you and I, we live in the present. இன்றைக்கு நீங்களும் நானும் நிகழ்காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். That means being crucified daily. அதனுடைய அர்த்தம் என்ன? அனுதினமும் சிலுவையில் அறையப்படுதல். That's why Paul says in 1 Corinthians chapter 15 verse 31. இது நிமித்தமாக தான் 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 31வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். I die daily. நான் அனுதினமும் சாகிறேன். Dear child of God. அருமையான தேவப்பிள்ளையே. Have you put to death your anger, your malice, your lust of the flesh today? இன்றைக்கு உம்முடைய கோபம், உங்களுடைய எரிச்சல், உம்முடைய பொறாமை, மாம்சத்தின் அந்த இச்சையை நீங்கள் சிலுவையில் அறைந்திருக்கிறீர்களா? Let me make this point very clear before I proceed further. அடியேன் மேலும் தொடர்ந்து செல்வதற்கு முன்பதாக இந்த குறிப்பை மிக தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். Certain things are sinful. சில காரியங்கள் பாவமானவைகள். But certain other things may not be sinful, but they may cause you to sin. ஆனால் வேறு சிலவைகள் இருக்கிறது, அவைகள் பாவமானவைகள் அல்ல, ஆனால் உங்களை பாவத்தை செய்ய வைத்து விடும். They are the agents of sin. அவைகள் பாவத்தினுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறது. Baal's power was Satan's power. பாகாலுடைய வல்லமையானது சாத்தானுடைய வல்லமையாகும். But it was the prophets of Baal who were causing the people of God to sin against God. ஆனால் தேவ மக்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யும்படிக்கு இந்த பாகாலின் தீர்க்கதரிசிகள் தான் செய்து கொண்டு வந்தார்கள். Now listen to me. இப்போது அடியேன் சொல்வதை கவனித்து கேளுங்கள். Baal is different from the prophets of Baal. பாகால் வேறு, பாகாலின் தீர்க்கதரிசிகள் வேறு. Sin is different from the agents of sin. பாவம் வேறு, பாவத்தின் பிரதிநிதிகள் வேறு. All the agents of sin should be destroyed mercilessly in order to keep you away from sin. நீங்கள் உங்களுடைய பாவத்திலிருந்து விலகி காத்து கொள்ளப்படும்படிக்கு பாவத்தினுடைய பிரதிநிதிகள் அனைவரும் கொல்லப்பட வேண்டும், ஈவு இரக்கமின்றி. For example, உதாரணத்திற்கு, a novel is not sin by itself. ஒரு நாவல் என்பது அதன் உள்ளபடியே ஒரு பாவம் அல்ல. But it can serve as an agent of sin and cause you to sin. ஆனால் அதே நாவல் புத்தகமானது பாவத்தின் பிரதிநிதியாக செயல்பட்டு உங்களை பாவம் செய்ய வைத்து விடும். Similarly, watching cinema. அதே போலதான் சினிமாவை பார்ப்பது. It is an agent of sin. அது பாவத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கிறது. It can lead you to evil thoughts, debauchery and violence. அசுத்தமான எண்ணங்கள், வேசித்தனம், வன்முறைக்குள்ளாக அவைகள் உங்களை நடத்திவிடும். It serves as the prophets of Baal. பாகாலின் தீர்க்கதரிசிகளைப் போலதான் அது செயல்படுகிறது. All these agents of sin must be destroyed once and for all in our life. இப்படிப்பட்டதான பாவத்தினுடைய பிரதிநிதிகள் அனைத்து நம்முடைய வாழ்விலே ஒரேடியாக அழிக்கப்பட வேண்டும். Now there are people who ask this question. அநேகர் இந்த கேள்வியை கேட்கிறது அடியனுக்கு தெரியும். Is watching cinema sinful? ஐயா, சினிமா பார்ப்பது பாவமா? Where it is written in the Bible that we should not see movies? சினிமா நாம் பார்க்க கூடாது என்று சொல்லி பைபிள்ல வேதத்துல எங்க போடப்பட்டிருக்குது காண்பியுங்கள். Where it is written that we should not smoke? நாம் புகை பிடிக்க கூடாது என்று சொல்லி பைபிள்ல எங்க எழுதியிருக்குது காண்பியுங்கள். Brother, sister, சகோதரனே, சகோதரியே, let me tell you, behind such arguments there is a prophet of Baal. இப்படிப்பட்ட வாதங்களுக்கு பிற்பாடு பாகாலின் தீர்க்கதரிசி இருக்கிறான் என்பதை ஒவ்வொரு பாவ பழக்கமும்
பாவத்தின் தீர்க்கதரிசியா இருக்கிறது. There is a spirit of Baal behind it. அதற்கு பிற்பாடு பாகலின் ஆவி ஒன்று இருக்கிறது. I want to ask you this morning. அடியேன் இந்த காலை பொழுதில் உங்களை பார்த்து கேட்கிறேன். Which of the prophets of sin hiding within your life? உங்கள் வாழ்விற்குள்ளாக அந்த பாவத்தினுடைய தீர்க்கதரிசிகள் எவைகளெல்லாம் ஒளிந்து கொண்டிருக்கிறது? If God speaks you today, please do not rebel against God's word. இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாரானால் தேவனுடைய வார்த்தைக்கு ஒருபொழுதும் தயவு செய்து முரட்டாட்டம் செய்ய வேண்டாம். In verse 40 of 1 Kings chapter 18 ஒன்று ராஜாக்கள் 18வது அதிகாரம் 40வது வசனத்திலே Elijah slew all the prophets of Baal. எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகள் அனைவரையும் கொன்று போட்டார். And in verse 41 41வது வசனத்திலே God opened the windows of heaven. தேவன் வானத்தின் பலகணியை திறந்தார். And Elijah says there is a sound of abundance of rain. பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது என்றார். Do you want to experience the refreshing from heaven? பரலோகத்திலிருந்து புத்துணர்ச்சியை நீங்கள் பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? You must be willing to put the prophets of Baal to death in your life. உங்கள் வாழ்விலே இந்த பாகாலின் தீர்க்கதரிசிகள் அனைவரையும் நீங்கள் சாகடிக்க வேண்டும். Let me repeat the risk of monotony this morning. இந்த காலை பொழுதிலே சொன்னதையே சொல்லுகிறேன் என்பதை அறிந்தே சொல்லுகிறேன். In verse 40 Elijah slew all the prophets of Baal. வசனம் 40லே எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகள் அனைவரையும் கொன்றுபட்டார். In verse 41 God opened the windows of heaven and Elijah says there is a sound of abundance of rain. 41வது வசனத்திலே தேவனாய் கர்த்தர் வானத்தை திறந்தார். எலியா குறிப்பிடுகிறார் பெருமழையின் இரைச்சலின் சத்தம் கேட்கப்படுகிறது என்றார். When the prophets of Baal were put to death, God turned the curse into a blessing. பாகாலின் தீர்க்கதரிசிகள் அனைவரும் கொல்லப்பட்ட பிற்பாடு தேவனாய் கர்த்தர் சாபம் அனைத்தையும் Without verse 40, there is no verse 41. 40வது வசனம் இல்லாமல் 41வது வசனம் அங்கே இல்லை. If we read the following verses, பின்பாடு வருகிற வசனங்களை எல்லாம் நீங்கள் பார்ப்பீர்களானால், we will see that Elijah did not hear the sound of rain with his physical ears. தன்னுடைய சரீர பிரகாரமான செவியினாலே எலியா அந்த பெருமழையின் இரைச்சலை கேட்கவில்லை. Ahab did not hear the sound of abundance of rain. அந்த பெருமழையின் இரைச்சலின் சத்தத்தை ஆகாப் கேட்கவில்லை. Other people did not hear the sound of rain. மற்ற ஜனங்கள் அந்த பெருமழையின் இரைச்சலின் சத்தம் கேட்கவில்லை. But Elijah says there is a sound of abundance of rain. Elijah was hearing the sound of rain in his spirit. தன்னுடைய ஆவியிலே எலியா இந்த பெருமழையின் இரைச்சலின் சத்தத்தை கேட்டார். There are not many Elijahs today who can see and hear such things in their spirit. தங்களுடைய ஆவியிலே இப்படிப்பட்ட காரியங்களை பார்த்து கேட்கத்தக்கதான எலியாக்கள் இந்த நாட்களில் அநேகர் இல்லை. On one side there are those who bring dishonor to the Lord by saying that they heard something when they did not really hear anything at all. சில பேர் இருக்கிறார்கள் தேவனிடத்திலிருந்து ஒன்றையும் கேட்காத பட்சத்திலே தேவனிடத்திலே கேட்டுவிட்டேன் என்று சொல்லி தேவனுடைய நாமத்திற்கு அவகீர்த்தியை கொண்டு வருகிற ஜனங்கள் இருக்கிறார்கள். On the other hand, there are also people who will not believe without seeing even if they hear from the Lord. மறுபுறத்திலே தேவன் சொல்லுகிற வார்த்தையை கேட்டாலும் கூட நாங்கள் பார்த்தால் தான் விசுவாசிப்போம் என்று சொல்லுகிற இன்னொரு கூட்டம் இருக்கிறது. But Elijah was different. ஆனால் எலியாவோ வித்தியாசமானவர். He could hear, he could see the things of God in his spirit. தன்னுடைய ஆவியிலே பார்க்க முடிந்தது, காரியங்களை கேட்க முடிந்தது. This is possible only when we completely yield ourselves to God in total surrender. முழுமையான அர்ப்பணிப்போடு கூட தேவனுக்கு நம்மை ஒப்புக்கொடுக்கும் பொழுதுதான் இது நம்முடைய வாழ்விலே சாத்தியமாகிறது. Spiritual ears are open and attentive to God's voice. தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து கேட்கும்படியாக நம்முடைய ஆவிக்குரிய செவிகளான திறக்கப்படும் பொழுது, our hearts are turned to God with a deep desire to understand and do God's will. தேவனுடைய சித்தத்தை புரிந்துகொண்டு தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாக நம்முடைய இதயமானது தேவனின் பெயரிலே ஆழமான வாஞ்சையோடு கூட திறக்கப்படும் பொழுது, when we are ready and willing to be fools for God, தேவனுக்காக பைத்தியக்காரர்களாய் இருக்கவும் சம்மதம் என்று சொல்லி மனப்பூர்வமாய் நாம் இருக்கும் பொழுது, God will speak to us. தேவன் நிச்சயமாகவே நம்மோடு பேசுவார். And we will be able to hear God's voice very clearly. மிக தெளிவாக தேவனுடைய சத்தத்தை நாம் செவி கொடுத்து கேட்க முடியும். In verse 42 of the chapter, அதே அதிகாரம் 42வது வசனத்திலே, Ahab went up to eat and to drink and Elijah went up to the mountain to pray. ஆகாப் போஜனம் பானம் பண்ண போனான், பின்பு எலியா கர்மேல் பர்வதத்திலே ஜெபம் பண்ணும்படி போனான். Dear child of God, அருமை தேவப்பிள்ளையே, that was not the time to eat and drink. போஜனம் பானம் பண்ணி புசிப்பதற்கு நேரம் அதுவல்ல. There was a terrible drought and a severe famine in the land for 3 years and 6 months. 3 ஆண்டுகள் அளவும் 6 மாதம் அளவும் அந்த தேசத்திலே கொடிய பஞ்சம் இருந்தது. Ahab, who had witnessed the fire coming down from heaven on Mount Carmel,
fire should have accompanied Elijah to pray with them. கார்மேல் பர்வதத்திலே பரலோகத்திலிருந்து தேவனுடைய அக்கினி புறப்பட்டு வருவதை பார்த்த இந்த ஆகாப் எலியாவோடு ஜெபம் பண்ணும்படி எலியாவோடு கூட அவர் சென்றிருக்க வேண்டும். Went up to eat and drink, the Bible says. வேதம் சொல்கிறது ஆகாப் போஜனம் பண்ண பண்ண புறப்பட்டு போனார். Elijah said that to Ahab in order to test him. நீ போ என்று சொல்லி எலியா அவரிடம் சொன்னதற்கான காரணம் அந்த ஆகாபை பரீட்சிக்கும்படியாக எலியா சொன்னார். Sometimes God wants to test our faithfulness. சில நேரத்தில் நம்முடைய உண்மையை தேவன் பரீட்சிக்க விரும்புகிறார். Imagine Naomi said to Ruth, "Do not come with me. Go return to your mother's house." நகோமி ரூத்தை பார்த்து என்னோடு கூட வராதே மகளே நீ உன்னுடைய தாய் வீட்டுக்கு போய்விடு என்று சொன்னதை கற்பனை செய்து பாருங்கள். We know Orpah went back to her mother's house. ஓர்பாள் தன்னுடைய தாயினுடைய வீட்டுக்கு போய்விட்டாள். But thank God Ruth passed the test. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அந்த பரீட்சையிலே ரூத் தேர்ச்சி அடைந்தாள். And she was blessed. அவள் ஆசீர்வதிக்கப்பட்டாள். At one point of time Elijah said to Elisha, "Tarry here, I pray thee." ஒரு விசை எலியா எலிசாவை பார்த்து நீ இங்கே தங்கியிரும் என்று சொன்னார். It was again a test. அதுவும் கூட ஒரு பரீட்சைதான். But what did Elisha say? ஆனால் எலிசா என்ன சொன்னார்? As the Lord thy God liveth, I will never leave you. உம்முடைய தேவனாகிய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் நான் உம்மை விட்டு பிரிந்து போகிறதில்லை. My brother, my sister. என் அருமையான சகோதரனே சகோதரியே. We are living in the hour of darkness. கர்த்தரோடு கூட அதிகமான நேரத்தை செலவழிக்கும்படியாக உபவாசித்து ஜெபம் பண்ணுகிறதான காலகட்டம் இதுவாக உள்ளது. Bible says David went to the rooftop during the time of battle. யுத்த காலகட்டத்திலே தாவீது தன்னுடைய உப்பரிகள் மீது நடந்து கொண்டு போனான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. It was a time for him to be in the battlefield and not on the rooftop. அந்த காலகட்டமானது தாவீது உப்பரிகின் மீது அல்ல தன் யுத்த களத்தில் இருக்கத்தக்கதான நேரமாக இருந்தது. What was the result? விளைவு என்ன? He fell into sin. அவர் பாவத்திலே விழுந்து போனார். On the other end, Peter, when he was hungry, Bible says he went up to pray. மறுபுறத்திலே பேதுரு பசியாயிருந்தபடி இருந்தபொழுது ஜெபிக்கும்படியாக அவர் சென்றாராம். Saw the vision of his future ministry. தன்னுடைய எதிர்கால ஊழியத்தை குறித்ததான தரிசனத்தை அவர் பார்த்தார். Ahab went up to eat and drink, but Elijah went up to pray. ஆகாப் புசித்து குடிக்கும்படியாக புறப்பட்டு போனார். ஆனால் எலியாவோ ஜெபம் பண்ணும்படி சென்றார். Elijah went up for others' blessings, but Ahab went up to fulfill his own needs and desires. மற்றவருடைய ஆசீர்வாதத்துக்காக எலியா புறப்பட்டு சென்றார். ஆகாபோ தன்னுடைய சொந்த இச்சைகளை நீ வாஞ்சையில நிறைவேற்றிக் கொள்ளும்படியாக போனார். I know the spirit of the Lord speaking to you this morning. இந்த காலை பொழுதிலே தேவ ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை அறியேன் திட்டமாய் அறிந்திருக்கிறேன். See verse 42 again. மறுபடியும் 42வது வசனத்தை பாருங்கள். So Ahab went up to eat and to drink, and Elijah went up to the top of Carmel, and he cast himself down upon the earth and put his face between his knees. ஆகாப் போஜனம் பானம் பண்ண போனான். பின்பு எலியா கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து. Elijah went up to the top of Carmel. எலியா கர்மேல் பர்வதத்துக்கு நேராக ஏறினார். He cast himself down before the Lord. கர்த்தருக்கு முன்பதாக தரையிலே பணிந்து. Now here nothing is mentioned about his servant. இப்போது அந்த எலியாவுடைய வேலைக்காரனை குறித்து ஒன்றுமே இங்கு சொல்லப்படவில்லை. Look the scripture verse in verse 42. 42வது வசனத்திலே என்ன சொல்கிறது என்பதை பாருங்கள். Not they cast themselves, but the Bible says he cast himself down upon the earth and put his face between his knees. அவர்கள் தரையிலே பணிந்து என்று இங்கே சொல்லவில்லை. தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Elijah went up alone to the mount Carmel. கர்மேலுடைய சிகரத்திற்கு எலியா தனியாக தான் ஏறி சென்றார். But it is apparent from verse 43. 43வது வசனத்திலே மிக தெளிவாக உள்ளது. That his servant also was with him. அவரோடு கூட அவருடைய ஊழியக்காரனும் இருந்திருக்கிறார். But in verse 46 the Bible says. ஆனால் வேதம் 46வது வசனத்திலே சொல்கிறது. The hand of the Lord was upon Elijah. கர்த்தருடைய கையானது எலியாவின் மேல் இருந்தது. And he girded up his loins and ran before Ahab to the entrance of Jezreel. அவன் தன் ஆடையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினான். Why is it
that nothing is mentioned about his servant. எலியாவுடைய ஊழியக்காரனை குறித்து இங்கே ஏன் ஒன்றுமே சொல்லப்படவில்லை? Poor man, we don't know what happened to him. பாவம், அந்த மனிதனுக்கு என்ன ஆனது என்று நமக்கு தெரியாது. But the hand of the Lord was only upon Elijah. ஆனால் கர்த்தருடைய கரமானது எலியாவின் மீது மட்டும் தான் இருந்தது. His servant had no role in the ministry of Elijah. எலியாவுடைய ஊழியத்திலே அவனுடைய ஊழியக்காரனுக்கு எந்த ஒரு பங்கும் இல்லாமல் போனது. He was not able to pray with Elijah or strengthen Elijah in faith at that time. அந்த தருணத்திலே எலியாவோடு சேர்ந்து ஜெபிக்கவோ விசுவாசத்திலே எலியாவை பலப்படுத்தவோ அங்கே அவர் இல்லை. Therefore God considered only Elijah as a man being alone there. ஆகினாலே தேவனாகிய கர்த்தர் அங்கே எலியா தனியாக இருக்கிற மனுஷனாக தான் பார்த்தார். His servant was not counted by God. தேவனாலே இந்த எலியாவினுடைய ஊழியக்காரன் எண்ணப்பட முடியவில்லை. Now follow me. சொல்வதை கவனித்து கேளுங்கள். When Israel's census was taken, இந்த இஸ்ரவேலுடைய லக்கமானது எண்ணப்பட்ட பொழுது, only those who were able to go for war were counted. யுத்தத்திற்கு போகத்தக்க மக்கள் மட்டும் தான் எண்ணப்பட்டார்கள், லக்கம் பார்க்கப்பட்டார்கள். If you turn the Bible to the book of Numbers chapter 1, எண்ணாகமம் 1வது அதிகாரத்தை திறந்து பார்ப்பீர்களானால், and if you read verses 2 and 3, வசனங்கள் 2 3 நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, Numbers chapter 1 verses 2 and 3, எண்ணாகமம் 1வது அதிகாரம் வசனங்கள் 2 3, take ye the sum of all the congregation of the children of Israel after the families by the house of the fathers with the numbers of the names every male by their poles from 20 years old and upward, all that are able to go forth to war in Israel, thou and Aaron shall number them by their armies. நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரின் முழு சபையாராய் இருக்கிற அவர்கள் பிதாக்களுடைய வீட்டு வம்சங்களில் உள்ள புருஷர்களாகிய சகல தலைகளையும் பேர் பேராக எண்ணி தொகையேற்றுங்கள். இஸ்ரவேலிலே 20 வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்துக்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் அவர்கள் சேனைகளின்படி நீயும் ஆரோனும் எண்ணி பார்ப்பீர்களாக. எண்ணாகமம் 26வது அதிகாரம் 2வது வசனத்தை திறந்து பாருங்கள். Take the sum of all the congregation of children of Israel from 20 years old and upward throughout their father's house, all that are able to go to war in Israel. இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையாரையும் அவர்கள் பிதாக்களுடைய வம்சத்தின்படி 20 வயது முதல் அதற்கு மேற்பட்ட இஸ்ரவேலிலே யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் எண்ணுங்கள் என்றார். Deuteronomy chapter 3 and verse 18. உபாகமம் 3 அதிகாரம் 18வது வசனம். Deuteronomy 3:18. உபாகமம் 3:18. And I commanded you at that time saying, the Lord your God hath given you this land to possess it. He shall pass over armed before your brother and the children of Israel and all that are meet for the war. அக்காலத்திலே நான் உங்களை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு இந்த தேசத்தை சுதந்திரமாக கொடுத்தார், யுத்தம் செய்யத்தக்கவர்களாகிய நீங்கள் எல்லாரும் இஸ்ரவேல் புத்திரரான உங்கள் சகோதரருக்கு முன்னே ஆயுத பாணிகளாக நடந்து போங்கள். Now follow me carefully. இப்போ அடியேன் சொல்வதை கவனித்து கேளுங்கள். Those who could not go for war were alive. யுத்தத்திற்கு போக முடியாதவர்கள் உயிரோடு தான் இருந்தார்கள். But they were not in the list of God. ஆனால் தேவனுடைய பட்டியலிலே அவருடைய பெயர் இல்லை. They may walk around, smile, eat, drink, praise God. அவர்கள் இங்கும் அங்கும் போகலாம், சிரிக்கலாம், புசிக்கலாம், குடிக்கலாம், தேவனை துதிக்கலாம். They may even offer sacrifices to God. தேவனுக்கு பலிகளையும் அவர்கள் செலுத்தலாம். But they are not counted by God. ஆனால் அவர்கள் தேவனால் எண்ணப்பட முடியவில்லை. You may be listed or counted, brother, sister, in your church record. அருமையான சகோதரே, சகோதரியே, திருச்சபையினுடைய பதிவிலே வேண்டுமானால் உங்களுடைய பெயர் இருக்கலாம். But are you in God's list of spiritual people? தேவனுடைய ஆவிக்குரியவர்கள் என்ற பட்டியலிலே உங்களுடைய பெயர் இருக்கிறதா? Are you in the list of God as an overcomer? ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி தேவனுடைய பட்டியலிலே நீங்கள் உங்களுடைய பெயர் இருக்கிறதா? Are you a spiritual companion and support to your spiritual leader whom God has given you? தேவன் உங்களுக்கு தந்திருக்கிறதான ஆவிக்குரிய தலைவருக்கு ஆவிக்குரிய தோழனாகவும் ஆதரவாளராகவும் இருக்க முடியுமா? Are you ready for spiritual warfare? ஆவிக்குரிய யுத்தத்திற்கு நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா? Only then you are in God's list. அப்பொழுது மட்டும்தான் நீங்கள் தேவனுடைய பட்டியலிலே இருக்கிறீர்கள். Elijah went up to pray after a great victory on Mount Carmel. அந்த கர்மேல் மலையிலே மகா பெரிய ஜெயத்துக்கு பிற்பாடு எலியா ஜெபிக்கும்படி சென்றார். This is just after the Lord sent fire from heaven in answer to Elijah's prayer. எலியா ஏறிட்ட ஜெபத்திற்கு பதிலாக தேவனாகிய கர்த்தர் வானத்திலிருந்து அக்கினியை அனுப்பின பிற்பாடு நடந்த சம்பவம் இது. Now listen to me. இப்போ அறிய சொல்வதை கவனித்து கேளுங்கள். Elijah did not wait for the applause or appreciation of the people. ஜனங்களுடைய பாராட்டு கரகோஷத்துக்காக எலியா காத்திருக்கவில்லை. He
His only desire was to be in God's presence rather than receiving a handshake from the people. ஜனங்களிடத்திலிருந்து ஒரு நல்ல கைக்குலுதலை பெறுவதற்கு பதிலாக தேவனுடைய சமூகத்துக்குள்ளாக ஓடி செல்வதுதான் எலியாவுடைய வாஞ்சையாக இருந்தது. The one part of his ministry has been completed. இப்போது எலியாவுடைய ஊழியத்தினுடைய ஒரு பகுதி நிறைவேறி முடிந்தது. The people have confessed with their mouth that Jehovah was God. யெகோவா தேவன்தான், கர்த்தர் தெய்வம் என்பதை ஜனங்கள் தங்கள் நாவினாலே அறிக்கை செய்து விட்டார்கள். Now they were returning to their own places. இப்போது இந்த ஜனங்கள் தங்களுடைய சொந்த தேசத்து தந்த இடத்துக்கு போகிறார்கள். But in order that they might accept Jehovah in their hearts. ஆனால் இந்த ஜனங்கள் யெகோவா தேவனை தங்களுடைய இருதயத்திலே ஏற்றுக்கொள்வதற்கு their pressing need must be met. அவருடைய அச்சுறுத்துகிறதான தேவையானது சந்திக்கப்பட வேண்டும். What was the pressing need at that time? அந்த தருணத்திலே அவர்களுக்கு அவசரமாய் தேவைப்பட்டது எது? They needed the long awaited rain to compensate the long drought. அந்த நீண்ட வறட்சிக்கு ஈடுகட்டத்தக்கதான அந்த மழை அவர்களுக்கு அவசியமாய் தேவைப்பட்டது. So for the next part of his ministry, prayer was needed. இப்போது எலியாவுடைய ஊழியத்தினுடைய அடுத்த பகுதிக்கு ஜெபம் தேவைப்பட்டது. In order to accomplish great things for God, தேவனுக்காக மாபெரும் காரியங்களை செய்து சாதிப்பதற்கு, to claim and receive God's promises one by one, ஒன்றன்பின் ஒன்றாக தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்று அதை உரிமை பாராட்டுவதற்கு, in order to get answers to your prayers, உங்கள் ஜெபங்களுக்கு பதிலை பெற்றுக் கொள்வதற்கு, we must climb up the spiritual mountain of prayer. ஜெபம் என்கிறதான ஆவிக்குரிய மலையை நாம் ஏறி செல்ல வேண்டும். We need the mountain top experience. மலை சிகரத்தின் அனுபவம் நமக்கு வேண்டும். Oh, Moses in the Old Testament had the mountain top experience. பழைய ஏற்பாட்டின் மோசேக்கு இந்த மலை சிகரத்தின் அனுபவம் இருந்தது. The Lord Jesus Christ was transfigured on the mountain top. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மலை சிகரத்திலே மறுரூபமானார். Dear child of God, அருமையான தேவப்பிள்ளையே, when you reach such spiritual heights, the gravitation pull of the earth will lose its power. நீங்கள் இப்படிப்பட்டதான ஆவிக்குரிய உச்சகட்டத்தை அடையும் போதுதான் இந்த பூமிக்குரியதான புவியீர்ப்பு சக்தியானது தன்னுடைய வல்லமையை சத்துவத்தை இழந்து போகிறது. Then it will be possible for you to fix your eyes on God. அந்த இடத்திலே நீங்கள் உங்கள் தேவனாய் கர்த்தர் மீது உங்களுடைய முழு கவனத்தை செலுத்துவீர்கள். Now I want to see six things that Elijah adopted to fight against the spirit of Baal. பாகாலினுடைய ஆவிக்கு விரோதமாக போரிடும்படியாக எலியா கையாண்ட ஆறு காரியங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். We read that he brought down the 450 prophets of Baal and slaughtered them in the valley of அனைவரையும் Once you put to death the agents of the devil himself will try to come against your spiritual life. சாத்தானுடைய பிசாசுனுடைய பிரதிநிதிகள் அனைத்தையும் நீங்கள் அழித்து விட்ட பிற்பாடு உங்கள் வாழ்வை அழிக்கும்படியாக பிசாசே விரிந்து கொண்டு எழுந்து வருவான். Once you destroy all the agents of sin, the spirit or the nature of sin will begin to work against you. பாவத்தினுடைய பிரதிநிதிகள் அனைத்தையும் உங்கள் வாழ்வில் நீங்கள் அழித்து விட்ட பிற்பாடு அந்த பாவத்தின் சுபாவம் தன்மையானது உங்களுக்கு விரோதமாக எழுந்து செயல்படும். But it is here you and I should know our limitations. இந்த இடத்திலே தான் நீங்களும் அடியேன் நம்முடைய வரம்பை புரிந்து கொள்ள வேண்டும். You and I can destroy the works of the devil, but you and I cannot destroy the devil. நீங்களும் அடியேனும் பிசாசுடைய கிரியைகளை அழிக்க முடியுமே ஒழிய பிசாசை அழிக்க முடியாது. Because the Lord Jesus has reserved the right to destroy the devil in the last day. கடைசி நாளிலே பிசாசை அழிக்கத்தக்கதான உரிமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெற்றிருக்கிறார். Although we may not be able to destroy the devil, பிசாசை அழிக்க நம்மால் முடியாவிட்டாலும், but God has given us a power and authority to resist the devil. பிசாசை எதிர்க்கும்படியாக வல்லமை சத்துவ அதிகாரத்தை தேவனாகிய கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். Oh, God has given us a power and authority to charge the devil, to command the devil, and to overcome the devil. பிசாசை விரட்டும்படிக்கு, கட்டளையிடும்படிக்கு, பிசாசை மேற்கொள்ளும்படிக்கு தேவன் நமக்கு சத்துவது வல்லமையை அளித்திருக்கிறார். Listen, please. நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள். We take the initiative to resist the devil in the power of the anointing of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தின் வல்லமையின் மூலமாக பிசாசை எதிர்க்கத்தக்கதான முதல் கட்ட காரியத்தை செயல்களை நாம் துவங்குகிறோம். And God gives us a victory. தேவன் நமக்கு ஜெயத்தை அளிக்கிறார். The initiative of resisting the devil is always taken from our side. பிசாசை எதிர்க்கத்தக்கதான முதல் கட்ட செயல்பாடானது நம் பட்சத்திலே நாம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. Think of the Lord Jesus Christ went into the wilderness to be tempted of the devil. பிசாசானவனாலே சோதிக்கப்படும்படியாக வனாந்திரத்துக்கு சென்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோசித்து பாருங்கள். Amen. Initiative was from the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவராலே அந்த துவக்கம் ஏற்பட்டது. And the Lord was victorious. கர்த்தருக்கு அவர் ஜெயம் கொண்டார். David drew nigh to Goliath, the Bible says. வேதம் சொல்கிறது தாவீது கோலியாத்தினமாய் ஓடினார். And God gave him the victory. தேவன் தாவீதுக்கு ஜெயத்தை தந்தார். Moses and Aaron went to Pharaoh and Pharaoh pursued after the people of Israel in order to recapture them. மோசேயும் ஆரோனும் பார்வோன் இடத்திலே சென்றார்கள். இப்போது அந்த பார்வோன் ஆனவன் இந்த இஸ்ரவேல் மக்களை தன் மறுபடியுமாக கைப்பற்றும்படியாக பின்தொடர்ந்து வருகிறார். But God destroyed Pharaoh and his host in the Red Sea. ஆனால் தேவனாகிய கர்த்தரோ சிவந்த சமுத்திரத்திலே பார்வோனையும் அவனுடைய சேனையும் அழித்து போட்டார். So the initiative is always from God's people and never from the devil's side. ஆகையினாலே துவக்கமானது தேவனுடைய மக்களுடைய தரப்பிலிருந்து தான் வர வேண்டுமே ஒழிய பிசாசானிடத்திலிருந்து வருகிறது இல்லை. Some people they take the initiative but they never persist so they never prevail. சில பேர் அந்த துவக்கத்தை செய்வார்கள் ஆனால் அதிலே தொடர்ந்து போராடாமல் இருக்கிறபடினாலே அவர்களை மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறது. Let us see wonderful commendable qualities which Elijah had and pray that the Lord will help us to inculcate these qualities in our spiritual life. எலியாவுடைய வாழ்விலே காணப்படுகிறதான இந்த மெய்சிலிருக்கத்தக்கதான பாராட்டக்குரிய இந்த குணாதிசயங்கள் அனைத்தையும் நாம் பார்ப்போமாக. தேவனாய் கர்த்தர் இந்த குணாதிசயங்கள் அனைத்தையும் நம்முடைய வாழ்விலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலே நாம் செயல்படுத்தும்படியான சத்துவத்தை அவர் அளிப்பாராக. Let me share with you six thoughts very briefly this morning. இந்த காலை பொழுதிலே மிக சுருக்கமாக ஆறு கருத்துக்களை அடியன் பகிர்ந்து கொள்ளட்டும். முதலாவது செப்பரேஷன் for divine fellowship. தெய்வீக ஐக்கியத்திற்காக பிரித்தெடுக்கப்படுதல். Kindly make a note of it. தயவுசெய்து இதை குறித்துக் கொள்ளுங்கள். Separation for divine fellowship. தெய்வீக ஐக்கியத்திற்காக பிரித்தெடுக்கப்படுதல். See verse 42 of 1 Kings chapter 18. ஒன்று ராஜாக்கள் 18வது அதிகாரம் 42வது வசனத்தை பாருங்கள். So Ahab went up to eat and to drink and Elijah went up to the top of Carmel and he cast himself down upon the earth and put his face between his knees. ஆகா போஜனம் பானம் பண்ண போனான். பின்பு எலியா கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தில் மேல் ஏறி தன் தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து. Note the phrase, Elijah went up to the top of Mount Carmel. எலியா கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி என்கிறதான சொற்றொடரை குறித்துக் கொள்ளுங்கள். I call this separation. இதுதான் பிரித்தெடுக்கப்படுதல் என்று அடியேன் அழைக்கிறேன். Dear God's people, அருமையான தேவ ஜனமே, for an effective prayer life it is necessary to have an atmosphere of separation from the world. ஆக்கப்பூர்வமான ஜெப ஜீவியத்திற்கு ஜெபத்திற்கு உலகத்தின் இன்று நாம் பிரித்தெடுக்கப்படுகிறதான ஒரு சமூக அனுபவம் நமக்கு தேவை. Divine fellowship involves two aspects. தெய்வீக ஐக்கியமானது ரெண்டு காரியங்களை உள்ளடக்குகிறது. Number 1, முதலாவது talking to God in prayer. ஜெபத்திலே தேவனோடு பேசுவது. Number 2, இரண்டாவது listening to God in meditation. தியானத்தின் போது தேவனுக்கு செவி கொடுத்து கேட்பது. Now listen to me. நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள். In the presence of God we see prayer, praise and worship on the increase. தேவனுடைய சமூகத்திலே ஜெபமும் துதியும் ஆராதனையும் அதிகரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். Oh, I delight to see that. Thank God for it. அதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்படியாக அனுபவிக்க அடியன் விரும்புகிறேன். Yet there is one thing which is almost absent and that is meditating God in the presence of God. ஆனாலும் கூட தேவ சமூகத்திலே ஒரே ஒரு காரியம் நடைபெறாது இருக்கிறதை பார்க்கிறேன். அது என்ன? தேவ சமூகத்திலே தியானிக்கிறதான அனுபவமாகும். Meditating God's word by which we can listen to God speak to us. தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறதை செவி கொடுத்து கேட்கத்தக்கதான தியான நேரம். Amen. Meditation is a lost heart today in Christendom. இன்றைக்கும் கூட கிறிஸ்தவ உலகத்திலே இந்த தியானிக்கிற தருணமானது அது தொலைந்து போன கலையாக இருக்கிறது. I have heard the inner voice of the Holy Spirit in the midst of noisy praises. அதிகமான கூச்சல் நிறைந்த துதியின் வேளையின் போது பரிசுத்த ஆவியானவர் உள்ளாக பேசுகிற சத்தத்தை அடியன் கேட்டிருக்கிறேன். God has awakened me from my sleep and spoken to me on certain occasions. சில நேரத்திலே தூக்கத்தில் இருக்கும்போது தேவனாய் கர்த்தர் எழுப்பி அடியனோடு பேசுகிற அனுபவத்தை பெற்றிருக்கிறேன். But most of the time God speaks during our quiet time.
ஆனால் பிரதானமாக தேவனாய் கர்த்தர் நம்முடைய தியான நேரத்தின் போதுதான் நம்மோடு பேசுகிறார். Only a separated life can enjoy God's manifest presence. பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை மாத்திரம்தான் தேவனுடைய வெளியரங்கமாக்கப்பட்ட சமூகத்தை உணர முடியும். I mean separated from the world and separated unto God. உலகத்திலிருந்து நாம் பிரிக்கப்பட்டு தேவனோடு கூட இணைக்கப்படும்படியாய் பிரித்தெடுக்கப்படுவது. To be shut out from this world means to be shut in with God. உலகத்தை விட்டு அகற்றப்பட்டு தேவனோடு கூட அடைக்கப்படுகிறதான அனுபவம். Now listen to me. நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள். Physical separation alone is not sufficient. சரீரப்பிரகாரமாக பிரிக்கப்படுகிற அனுபவம் மாத்திரம் போதாது. You may be alone in a solitary place for prayer. ஜெபத்துக்காக தனியாக ஒரு தனித்து ஒரு இடத்துல நீங்கள் இருக்கலாம். But if your mind is somewhere else, then it's of no use. அந்த இடத்துல நீங்கள் இருந்து உங்கள் சிந்தை வேற எங்கே இருக்குமானால் அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. We must go up in our spirit to the mountain top experience. மலை சிகர அனுபவத்திற்கு நாம் நம்முடைய ஆவியிலே செல்ல வேண்டும். We must soar high above every thought. மற்ற எல்லா சிந்தனைகளுக்கும் மேலாக நம்முடைய சிந்தனை ஆனது உயர எழும்ப வேண்டும். Think of Jacob for a moment. ஒரு சனம் யாக்கோபை யோசித்து பாருங்கள். The Bible says Jacob was left alone. யாக்கோபு தனித்திருந்தாராம். He sent over all that he had to the other side of the brook and he wrestled with God. அந்த ஆட்டினுடைய அக்கறைக்கு தன்னுடையவைகள் அனைத்தையும் அப்புறப்படுத்தி விட்டு தேவனோடு அவர் போராடினார். The Bible says the Lord Jesus went up to the mountain to pray. வேதம் சொல்கிறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெபிக்கும்படியாக மலைக்கு தனித்து சென்றார். Dear child of God, அருமையான தேவப்பிள்ளையே, to be victorious in your spiritual warfare, உங்களுடைய ஆவிக்குரிய யுத்தத்திலே ஜெயம் கொள்வதற்கு you need this experience of separation in order to enjoy the divine fellowship with God. தேவனோடு கூட அந்த தெய்வீக ஐக்கியத்தை நீங்கள் அனுபவிப்பதற்கு பிரித்தெடுக்க அனுபவமானது Take a decision to lead a separated life unto the Lord. கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி தீர்மானியுங்கள் தினமாய். Amen. Amen. Secondly, இரண்டாவதாக, humility for divine grace. தெய்வீக கிருபைக்காக மனத்தாழ்மை. Amen. Amen. I told you separation for divine fellowship. தெய்வீக ஐக்கியத்திற்காக பிரித்தெடுக்கப்படுதலை குறித்து அடியேன் சொன்னேன். Secondly, humility for divine grace. தெய்வீக கிருபைக்காக மனத்தாழ்மை. See verse 42 again. மறுபடியும் 42வது வசனத்தை பாருங்கள். The Bible says he cast himself down upon the earth and put his face between his knees. தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து என்று வேதம் கூறுகிறது. Can you picture the posture of Elijah's humility? எலியாவினுடைய மனத்தாழ்மையினுடைய தோரணையை உங்களாலே சித்தரித்து பார்க்க முடிகிறதா? Just some time back when he stood with God in the presence of the people and the prophets of Baal on Mount Carmel. அந்த கர்மேல் பர்வதத்திலே தேவனோடு கூட இதே எலியா ஜனங்களுக்கு முன்பதாகவும் பாகாலின் தீர்க்கதரிசி முன்பதாக நின்ற பொழுது he was a victor. அவர் ஒரு ஜெயம் கொண்டவராய் இருந்தார். Fire came down from heaven in answer to Elijah's prayer. எலியா ஏறெடுத்த ஜெபத்திற்கு பதிலாக வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்தது. He must have been legitimately the most proud man because what God had done through him. தேவன் அவர் மூலமாக செய்த காரியங்களை வைத்து பார்க்கும் பொழுது அதை நியாயப்படுத்தி பார்த்தால் அதிகமாக பெருமையாய் இருந்திருக்க வேண்டிய நபர் இவராக தான் இருந்திருக்க வேண்டும். But here on the top of Mount Carmel we see him as an utterly humble servant of God. ஆனால் இந்த கர்மேல் பர்வதத்திலே தேவனுக்கு முன்பதாக ஒரு தாழ்மையான தேவனுடைய ஊழியக்காரனாக அவர் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். Humbling himself like a coiled worm. சுருட்ட ஒரு புழுவை போல அவர் தன்னை தானே தாழ்த்தினார். In the presence of God, தேவனுடைய சமூகத்திலே his attitude was, who am I to speak to you, Lord? கர்த்தாவே, உம்மோடு நான் பேசுவதற்கு அடியேன் எம்மாத்திரம் என்று சொல்லி அவருடைய மனப்போக்கு இருந்தது. He knew the reality of the truth that God resists the proud and gives grace to the humble. தேவன் பெருமையுள்ளவருக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்கிறதான நிஜ உண்மை சத்தியத்தை அவர் புரிந்து வைத்திருந்தார். For a moment, ஒரு கணம் யோசித்து பாருங்கள். Apostle John was very close to the Lord
during the earthly ministry of the Lord Jesus Christ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூலோகத்திலே ஊழியம் செய்த பொழுது அப்போஸ்தலனாகிய யோவான் ஆண்டவரோடு மிக அருகிலே நெருக்கமாக இருந்தார். And he was especially known as a disciple whom the Lord Jesus loved. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பாய் இருந்த சீஷன் என்று சொல்லி விசேஷமாய் அறியப்பட்ட ஒரு சீஷன் இவர். During the earthly ministry of the Lord Jesus, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பூலோக ஊழியத்தின் போது, whenever the Lord sat down, John used to come and lean on his bosom. கர்த்தர் எப்பொழுதெல்லாம் உட்கார்ந்தாரோ அப்பொழுது இந்த யோவான் வந்து ஆண்டவர் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொள்வாராம். He was a man who knew the heart of God, as we see from the epistle that he wrote. அவர் எழுதினதான நிருபத்தை வைத்து பார்க்கும் பொழுது தேவனுடைய இருதயத்தை அறிந்த மனிதர் இவர். Yet we do not see even a trace of pride in this man. ஆனால் இந்த மனுஷருக்குள்ளாக அந்த பெருமையின் எல்லளவை கூட உங்களால பார்க்க முடியாது. What do we read in Revelation chapter 1 verse 17? வெளிப்படுத்தும் விசேஷம் 1 அதிகாரம் 17 வசனத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம்? Oh, when he saw him, he fell at his feet as a dead man. இந்த யோவான் ஆண்டவர் இயேசுவை கண்ட பொழுது செத்தவனை போல அவருடைய பாதத்திலே இவர் விழுந்தாராம். Oh, when he saw the risen Lord, the glorious Lord, he fell at his feet as a dead man. உயிர் தெழுந்த கர்த்தரை மகிமை அடைந்த கர்த்தரை மகிமைப்படுத்தினவராக பார்த்தபொழுது செத்தவனை போல யோவான் அவருக்கு முன்பதாக விழுகிறார். Sister, brother, will you humble yourself before God? அருமையான சகோதரனே, சகோதரியே, தேவனுக்கு முன்பதாக உங்களை நீங்கள் தாழ்த்துவீர்களா? What does Apostle Peter say in his epistle? அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய நிருபத்தில் என்ன குறிப்பிடுகிறார்? 1 Peter chapter 5 verses 6 and 7. 1 பேதுரு 5 அதிகாரம் வசனங்கள் 6 7. Humble yourself therefore under the mighty hand of God, that he may exalt you in due time. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். And then he says in verse 7, casting all your cares upon him, for he careth for you. அதற்கு பிற்பாடு 7 வசனத்தில் அவர் சொல்கிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். Whom does the Lord care? யார் மீது தேவன் அக்கறையா இருக்கிறார்? Only those who humble themselves under the mighty hand of God. தேவனுடைய பலத்த கைக்குள் இருக்கும்படிக்கு தங்களை அடக்குகிறவர்கள் தான். Elijah humbled himself in order to obtain grace from God. தேவனிடத்திலிருந்து கிருபையை பெற்றுக்கொள்ளும்படிக்காக எலியா தம்மை தாமே தாழ்த்தினார். Listen to me carefully. நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள். Elijah needed the grace of God. எலியாவுக்கு தேவனுடைய கிருபை தேவைப்பட்டது. கிரேஸ் ஃபார் வாட்? எதற்காக கிருபை? Now just imagine. கற்பனை செய்து பாருங்கள். From morning till evening he was standing on the top of Mount Carmel with the prophets of Baal. காலை துவங்கி சாயந்திரம் வரைக்குமாக அந்த பாகால் தீர்க்கதரிசிகளோடு கூட எலியா அந்த கர்மேல் பர்வதத்தில் நின்று கொண்டிருக்கிறார். Maybe he was standing under the scorching sun waiting for his turn to bring down fire from heaven. வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வரும்படியாக தன்னுடைய தருணம் வருவதற்காக இந்த பயங்கரமான கொடிய வெயிலின் நடுவே இந்த எலியா நின்று கொண்டிருக்கிறார். He must have been very hungry. அதிக பசியோடு இருந்திருக்க வேண்டும். But he did not eat anything, but straight away he went to the top of the mountain to pray. அவர் ஒன்றையும் புசிக்கவில்லை. அவர் நேரடியாக ஜெபிக்கும்படியாக மலை சிகரத்திற்கு ஏறினார். Special grace to fast and pray. உபவாசித்து ஜெபிப்பதற்கு விசேஷித்த கிருபை. He needed the grace of God. அவருக்கு தேவனுடைய கிருபை தேவைப்பட்டது. Friend, grace for what? எதற்காக கிருபை நண்பரே? To fast and pray. உபவாசித்து ஜெபிப்பதற்கு. Without the divine grace, you and I can never fast and pray. இந்த தெய்வீக கிருபை இல்லாவிட்டால் நீங்கள் அடியேனும் நம்மால் உபவாசித்து ஜெபிக்க முடியாது. We need his grace for everything in our life. நம் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு காரியத்திற்கும் அவருடைய கிருபை நமக்கு தேவை. Will you humble yourself right now before God and plead for God's grace so that you will be able to fast and pray this year? இந்த ஆண்டிலே நீங்கள் உபவாசித்து ஜெபிக்கும்படியாக கர்த்தரிடத்திலிருந்து கிருபையை பெற்றுக் கொள்வதற்கு நீங்கள் தேவனுக்கு முன்பாக உங்களை நீங்களே தாழ்த்துவீர்களா? Amen. Amen. Thirdly, மூன்றாவதாக, prayer for divine answer. தெய்வீக பதிலுக்காக ஜெபம். See verse 42 again. மறுபடியும் 42 வசனத்தை பாருங்கள். Elijah went up to the top of Carmel and he cast himself down upon the earth and put his face between his knees. பின்பு எலியா கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து. Oh, he went there to Mount Carmel to pray so that God would send down the rain. தேவனாய் கர்த்தர் தேசத்திலே மழையை அனுப்பும்படியாக அவர் ஜெபிக்கும்படி மலைக்கேறினார். Imagine there was no rain in the land for 3 years and 6 months. 3 ஆண்டுகள் 6 மாதங்கள் அளவுமாக தேசத்திலே மழையே இல்லை என்பதை கற்பனை செய்து பாருங்கள். There was severe famine all over the land. அந்த தேசம் முழுவதிலும் பயங்கரமான பஞ்சம் தலைவிரித்தாடியது. Oh, now Elijah went to the top of Mount Carmel to pray for God to send down the rain. தேவன் மழையை அனுப்பும்படியாக எலியா மலை சிகரத்திற்கு ஏறி போகிறார்.
prayer had a specific goal. அவருடைய ஜெபத்திற்கு ஒரு குறிப்பிட்ட இலக்கு இருந்தது. He was praying specifically for rain at the time. அந்த தருணத்திலே மழைக்காக வேண்டியே குறிப்பிட்டு ஜெபித்துக் கொண்டிருந்தார். He sent his servant 7 times to look for the sign of rain that was coming. வரப்போகிற மழைக்கான அடையாளத்தை பார்க்கும்படியாக 7 முறை தன்னுடைய வேலைக்காரனை அனுப்பினார். Dear God's people, அருமை தேவஜனமே, our prayer and fasting also ought to have specific goals. நம்முடைய ஜெபத்திற்கும் உபவாசத்திற்கும் திட்டவட்டமான ஒரு குறிக்கோள் இருக்க வேண்டும். Our church should be goal oriented, not program oriented. நம்முடைய திருச்சபையானது நிகழ்ச்சி நிரலை சார்ந்து இருக்க கூடாது. அந்த இலக்கை அடையத்தக்கதாக தொடர்ந்து ஓட வேண்டும். Think of the parable of the Lord Jesus Christ spoke about the unjust judge in order to teach us the perseverance in prayer. ஜெபத்திலே விடாமுயற்சியோடு நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த அநீதியுள்ள நியாயாதிபதியை குறித்ததான ஊமையிலே சொல்லதை சற்று யோசித்து பாருங்கள். In Luke's Gospel chapter 18 and verse 7. லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 7வது வசனத்திலே, And shall not God avenge his own elect which cried day and night unto him though he bear long with them? அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? Amen. Amen. What we read in Luke's Gospel chapter 11 and verse 5. லூக்கா எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 5வது வசனத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம்? There we see a man asking specific help from his friend. தன்னுடைய சிநேகிதரிடத்திலே அந்த மனுஷன் திட்டவட்டமான ஒரு உதவியை கேட்க He wanted 3 loaves of bread, not some loaves of bread, but just 3 loaves of bread. Even தன்னுடைய சிநேகிதரிடத்திலே 3 அப்பங்கள் வேண்டும் என்று சொல்லி திட்டமாய் குறிப்பிடுகிறார். ஏதோ அப்பங்கள் தாரும் என்று கேட்காமல் 3 அப்பங்கள் தாரும் என்று சொல்லி கேட்கிறதை பார்க்கிறோம். We are God's children, and not only heirs with God, but also joint heirs with the Lord Jesus Christ. நாம் அனைவரும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாம் தேவனுடைய சுந்தராய் மாத்திரமல்ல கிறிஸ்துவுடனே உடன் சுந்தராய் நாம் இருக்கிறோம். We must be specific. நம்முடைய ஜெபத்திலே நாம் குறிப்பிட்டு ஜெபிக்க வேண்டும். For example, we need to say, Lord, I need healing from this sickness. உதாரணத்துக்கு ஆண்டவரே இந்த வியாதியிலிருந்து எனக்கு சுகம் தாரும் என்று கேட்க வேண்டும். Lord, my elder son should be saved. ஆண்டவரே என்னுடைய மூத்த மகன் ரட்சிக்கப்பட வேண்டும். Lord, I need the fullness of your spirit. கர்த்தாவே உம்முடைய ஆவியினுடைய நிறைவு எனக்கு தாரும். Lord, I need this particular gift of the Holy Spirit. பரிசுத்த ஆவியினுடைய இந்த வரம் எனக்கு குறிப்பிட்டு தேவை. Lord, I need victory over this particular sin. ஆண்டவரே இந்த பாவத்தின் மீது எனக்கு குறிப்பிட்டு ஜெயம் வேண்டும். Your specific prayer will bring down definite answers from God. உங்களுடைய குறிப்பிட்ட ஜெபமானது தேவனிடத்திலிருந்து திட்டவட்டமான பதிலை கொண்டு வரும். That day Elijah prayed earnestly. அந்த நாளிலே எலியா ஊக்கமாய் ஜெபித்தார். God opened the windows of heaven and sent down abundance of rain. தேவனாய் கர்த்தர் வானத்தின் பலகடிகளை திறந்து அந்த பெருமழையின் இறைச்சலை கொண்டு வந்து மாபெரும் மழையை கட்டளையிட்டார். Fourthly, நான்காவதாக, for divine will. தெய்வீக சித்தத்திற்காக பொறுமை. Patience for divine will. தெய்வீக சித்தத்திற்காக பொறுமை. Elijah had steady faith. எலியாவிடத்திலே சீரான விசுவாசம் இருந்தது. Very often we think that God should do all things instantly as and when we ask God for it. தேவனிடத்திலே நாம் கேட்கும் பொழுதெல்லாம் உடனே தேவன் எப்பொழுதே செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். Yes, God will answer a prayer instantly where there is such a need. ஒரு அவசர தேவை அங்க இருக்குமானால் தேவன் உண்மையாகவே அந்த பதிலுக்கு உடனடியாக பதில் தருவார். I cannot forget an incident which happened years ago in Orissa. ஒரிசாவிலே ஒரு நடந்த சம்பவத்தை பாஸ்திரேலியாவிலே மறக்க முடியாது இருக்கிறார். After a Sunday morning service, the Lord led us as few brothers to go to a village called Raghunathpur. In Orissa. ஒரிசாவிலே ஞாயிற்றுக்கிழமை காலை ஆராதனை முடிந்தவுடனே ரகுநாத்பூர் என்கிறதான ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த இடத்துக்கு ஒரு சில சகோதரர்களாக போகும்படியாக கர்த்தரால் திட்டவட்டமாக நடத்தப்பட்டார்கள். We went there as few brothers and started to preach in that village. அந்த கிராமத்துக்கு சென்று ஒரு சில சகோதரர்களாக பிரசங்கிக்க துவங்கின நேரத்திலே, Oh, there was a very thick black cloud on the sky. And a downpour, there was heavy downpour. திடீரென்று கார் மேகம் சூழ்ந்து பயங்கரமாக மழை பெய்ய துவங்கியது. And people around us, they started to make fun of us. இதை சுற்றி பார்த்த ஜனங்கள் எங்களை பார்த்து பரிகாசம் பண்ண துவங்கினார்கள். We held our hands together as few brothers, we closed our eyes and started to cry unto the Lord.
standing under that heavy rain. அந்த பயங்கரமான கொட்டு மழை கீழாக நின்று கொண்டு சகோதரர்களாக கூடி மிக ஊக்கமாய் தேவனை நோக்கி ஜெபித்தோம். Sister brother, சகோனே சகோதரியே, God answered that prayer and stopped the rain instantly. தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு உடனடியாக மழையை நிறுத்தி போட்டார். Oh, when the villagers, when they saw that miracle, they opened their hearts door to accept the Lord. அந்த அற்புதத்தை பார்த்த அந்த கிராமவாசிகள் உடனே தம்முடைய இருதயத்தின் வாசலை கிறிஸ்துவுக்கு திறந்து கொடுத்தார்கள். We must pray without fainting. நாம் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். We must pray until God gives the answer. தேவன் நமக்கு பதில் தருகிற வரைக்கும் நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். In all matters where we know that it is not against God's will. தேவனுடைய சித்தத்திற்கு எதிரான காரியங்கள் இவைகள் அல்ல என்று சொல்கிற எல்லா விஷயத்திலும் we must pray with perseverance and tenacity of purpose. திடமாய் ஊக்கமாய் மன உற்சாகத்தோடு நாம் நோக்கத்தை ஒருமுகப்படுத்தி நாம் ஜெபிக்க வேண்டும். Abraham prayed and interceded for Lot. லோத்துக்காக ஆபிரகாம் ஜெபித்து அவர் மன்றாடினார். He repeatedly prayed for Lot. லோத்துக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே வந்தார். The Bible says the Lord remembered Abraham and delivered Lot from destruction. வேதம் சொல்கிறது கர்த்தர் ஆபிரகாமை நினைவுகூர்ந்து லோத்துவை அழிவின் நின்று காத்தார். Jacob also prayed with a definite purpose and perseverance and even wrestled with God that night at river Jabbok. யாபோக் நதிக்கரையிலே யாக்கோபு ஜெபித்தபோது திட்டவட்டமான நோக்கத்தோடு குறிப்போடு கூட மிக ஊக்கமாய் ஜெபித்து தேவனோடு போராடினார். Prophet Hosea makes a record of Jacob's prayer. யாக்கோபுனுடைய விண்ணப்பத்தை குறித்து ஓசியா தீர்க்கதரிசி எழுதி வைத்திருக்கிறார். It's amazing. Turn your Bible to the book of Hosea, chapter 12 and verses 4-6. மிகவும் ஆச்சரியமானதாக இருக்கிறது. ஓசியா 12வது அதிகாரம் வசனம் 4-6 முடிய நீங்கள் பாருங்கள். Hosea chapter 12. ஓசியா 12வது அதிகாரம் verses 4-6. வசனங்கள் 4 துவங்கி 6 முடிய. Yeah, he had power over the angel and prevailed. He wept and made supplication unto him. He found him in Bethel, and there he spoke with us. அவன் தூதனானவனோடே போராடி மேற்கொண்டான். அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். பெத்தேலிலே அவர் அவனை கண்டு சந்தித்து அவ்விடத்திலும் நம்மோடே பேசினார். Even the Lord God of hosts, the Lord is his memorial. கர்த்தராகிய அவர் சேனைகளின் தேவன் யெகோவா என்பது அவருடைய நாம சங்கீர்த்தனம். Therefore turn thou to thy God, keep mercy and judgment, and wait on thy God continually. இப்பொழுதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. God is speaking to you. தேவனாய் கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார். See verse 6 again. மறுபடியும் ஆறாவது வசனத்தை பாருங்கள். Therefore turn thou to thy God, keep mercy and judgment, and wait on thy God continually. இப்பொழுதும் நீ உன் தேவனிடத்திலே திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. Do not be disappointed when answers to your prayers are delayed. உங்கள் ஜெபங்களுக்கான பதிலானது காலதாமதமாகும் பொழுது நீங்கள் அதைரியப்பட வேண்டாம். Elijah prayed until he received the answer. தானனுடைய ஜெபத்திற்கு பதில் வருகிற வரைக்கும் எலியா ஜெபித்துக் கொண்டே இருந்தார். Some people say that Elijah prayed 7 times. சில பேர் சொல்கிறார்கள் எலியா 7 முறை ஜெபித்தார். But let me tell you, அடியன் சொல்லட்டும், even if he had not got an answer to prayer on the 7th time, Elijah would have still prayed for the 8th or the 9th time until he got the answer. 7th முறையும் எலியாவுடைய ஜெபத்திற்கு பதில் வராவிட்டால் 8th முறை ஜெபித்திருப்பார், 9th முறை ஜெபித்திருப்பார், பதில் வருகிற வரைக்கும் எலியா ஜெபித்துக் கொண்டே இருந்திருப்பார். That is persistent, prevalent prayer. அதுதான் உறுதியோடு ஜெபிக்கிற, நிலைத்து நிற்கிற, ஜெயம் கொண்டுகிற ஜெபமாகும். Sorry to say, some people stop prayers midway. சில பேர் ஜெபத்தை பாதியிலே நிறுத்திடுவார்கள். அதுதான் துக்ககரமான விஷயம். So the answer to prayer which God sends is also stopped midway. ஆகினாலே தேவன் அந்த ஜெபங்களுக்கு பதில் அளிக்கிற அந்த விதமும் கூட பாதியிலே நின்றுவிடும். Daniel prayed for 21 days till he got answer to his prayer. தானியேல் தான் ஏறிட்ட ஜெபத்திற்கு பதில் வருகிறபடியாக 21 நாட்கள் ஜெபித்தார். Amen. Amen. I cannot forget what I read few years ago in one of the books of Pastor John Austin. Pastor John Austin எழுதின புத்தகங்களிலே நடந்த ஒரு சம்பவத்தை அவர் குறிப்பிடுகிறார். அந்த சம்பவத்தில் ஒரு சம்பவத்தை பாஸ்டரேவால மறக்க முடியவில்லை. He prayed for 2 oxen for the convention in his church. தன்னுடைய திருச்சபையிலே நடந்த கன்வென்ஷன் கூட்டத்திற்கு 2 எருதுகள் வேண்டும் என்று சொல்லி ஜெபித்தார். In the early days he prayed with great faith and fervency. ஆதி நாட்களிலே அதிக ஊக்கத்தோடு மிகுந்த விசுவாசத்தோடு ஜெபித்தாராம். He had the assurance that God had answered his prayers. தேவன் தன்னுடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதிலளித்தார். But as days pass by, faith ebbed away. நாட்கள் செல்ல செல்ல விசுவாசம் தணிந்து போனதாம். He had no fervency
while praying for the oxen. எருதுகளுக்காக ஜெபித்த போது அதிலே அனல் இல்லாததை அவர் உணர்ந்தாராம். And ultimately he stopped praying for the oxen. இறுதியாக எருதுகளுக்காக ஜெபிக்கிறதை அவர் நிறுத்தி விட்டாராம். The convention was over without the oxen. எருதுகள் இல்லாமல் அந்த கன்வென்ஷன் கூட்டங்களானது முடிந்தது. One night Pastor John Austin saw her vision. ஒரு ராத்திரிலே பாஸ்டர் ஜான் ஆஸ்டின் ஒரு தரிசனத்தை பார்த்தாராம். He was standing within a high wall compound. மிக உயர்ந்த அந்த மதிலுக்குள்ளாக அவர் நின்று கொண்டிருக்கிறதை பார்க்கிறார். And he could see different kinds of snakes inside the compound wall. அந்த மதில் சுவருக்குள்ளாக பலதரப்பட்ட சர்ப்பங்களை பாம்புகளை பார்க்கிறார். On watching them closely, he observed that two of the snakes had bulging stomachs. அந்த பாம்புகளை எல்லாம் பார்க்கும்போது ரெண்டு பாம்புகளுடைய வயிறானது மிகவும் மீங்கி இருந்ததை பார்க்கிறார். He took a rod and turned the snakes upside down. ஒரு கோலை எடுத்து அந்த பாம்பை புரட்டி போட்டு பார்த்தாராம். But he did not understand anything from the vision. அந்த தரிசனத்திலிருந்து அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. He prayed to God to reveal the meaning of the vision. அந்த தரிசனத்துடைய அர்த்தத்தை வெளிப்படுத்தும் ஐயா என்று சொல்லி தேவனை நோக்கி ஜெபித்தாராம். Then God revealed his meaning to him. அதனுடைய அர்த்தத்தை தேவன் அவருக்கு வெளிப்படுத்தினார். The Lord said, "Son, when you prayed, I had given you two oxen." கர்த்தர் சொன்னார், என் மகனே, நீங்கள் ஜெபித்தபோது நான் உங்களுக்கு ரெண்டு எருதுகளை கொடுத்து விட்டேன். But when your faith wavered, the arrival of the oxen had also slowed down. உம்முடைய விசுவாசமானது அங்கே தணிந்து கொண்டே வந்தபோது அந்த எருதுனுடைய வருகையினுடைய வேகமும் குறைந்து விட்டது. They had come almost up to your gate. உம்முடைய வீட்டின் வாசல் வரைக்கும் அது வந்து விட்டது. But when you stopped praying, these snakes snatched away the oxen and swallowed them up. நீ ஜெபிப்பதை நிறுத்தி விட்ட உடனே இந்த சர்ப்பங்கள் வந்து அந்த எருதுகளை விழுங்கி விட்டது என்று சொன்னார். A brother sister, அருமை சகோதரி சகோதரியே, you understand the importance of persevering prayer? விடாமல் ஜெபிக்கிறதுனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு இப்போது புரிகின்றதா? You understand the value of persistent prayer? விடாமல் ஜெபிக்கிறதுனுடைய அந்த முக்கியத்துவம் அதனுடைய மதிப்பினது என்பது உங்களுக்கு புரிகின்றதா? Are you praying for a specific matter? ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டு வருகிறீர்களா? Does your intellect tell you that it is in vain? இனிமேலும் எந்த ஒரு பயனும் இல்லை என்று சொல்லி உங்களுடைய சொந்த புத்தி சொல்கிறதா? Do not be discouraged. அதைரியப்பட வேண்டாம். I prophesy in the name of the Lord. கர்த்தருடைய நாமத்தினாலே அடியேன் தீர்க்கதரிசனம் உரைக்கிறேன். Your ox is on the way. Continue praying. உங்களுடைய எருதுகளானது உங்களுடைய வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருங்கள். Your answer is on the way. உங்களுடைய பதிலானது உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. Your miracle is on the way. உங்களுடைய அற்புதம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. The First King chapter 18 verse 43. 1 ராஜாக்கள் 18:43. And said to his servant, "Go up now, look toward the sea." And he went up and looked and said, "There is nothing." And he said, "Go again 7 times." தன் ஊழியக்காரனை நோக்கி, "நீ போய் சமுத்திர முகமாய் பார்" என்றான். அவன் போய் பார்த்து ஒன்றுமில்லை என்றான். "நீ இன்னும் 7 தரம் போய் பார்" என்றான். 6 times he came and said, "There is nothing." 6 விசை திரும்பி வந்து ஒன்றுமில்லை என்று இந்த ஊழியக்காரன் சொன்னான். But Elijah was not discouraged. எலியா அதை கேட்டு அதிரப்படவில்லை. You know, probably you may hear people say, "Nothing can happen to you." உங்களுடைய வாயில இனிமேலும் எதுவுமே நடக்காது என்று சொல்லி ஜனங்கள் உங்களிடத்தில் வந்து சொல்லுகிறதை நீங்கள் ஒருவேளை கேட்டிருக்கலாம். You may even probably think that there is no possibility at all. இனிமேலும் நமக்கு சாத்தியமே இல்லை என்பதாக நீங்களும் கூட யோசித்து சிந்திக்கலாம். But this morning the Lord says, "Don't give up." ஆனால் இந்த காலை பொழுதிலே கர்த்தர் சொல்கிறார், மனம் தளர வேண்டாம். The Lord says, "My son, my daughter, your answer is on the way." என் மகனே, என் மகளே, உங்களுடைய பதிலானது உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். Elijah sent his servant the 7th time to look for a cloud. மேகத்தை பார்க்கும்படியாக எலியா தன்னுடைய வேலைக்காரனை 7th விசை அனுப்பினார். 7th time to see a sign of the approaching rain. 7th விசை தான் வரப்போகிறதான அந்த மழைக்கான ஒரு அடையாளம் தென்படுகிறது. Although the servant came back and said that there was no cloud. அங்கே மேகமே இல்லை என்று சொல்லி அந்த வேலைக்காரன் சொன்னாலும் கூட, Elijah sent him again and again to look for the cloud. அந்த மேகத்தை பார்க்கும்படியாக அந்த வேலைக்காரனை எலியா மறுபடியும் அனுப்பினார். Elijah refused to be discouraged. ஆதேரியப்படுவதற்கு எலியா மறுப்பு தெரிவித்து விட்டார். I want to ask you this morning. இந்த காலை பொழுது அடியேன் உங்களை பார்த்து கேட்கிறேன். Friend, what is your expectation when you pray? நண்பரே, நீங்கள் ஜெபிக்கும்போது உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்கிறது? God has promised to answer your prayer. உங்களுடைய ஜெபங்களுக்கு பதிலளிக்கும்படியா தேவன் வாக்களித்து இருக்கிறார். What is your expectation? உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? Your sickness to be healed. உங்களுடைய வியாதி குணமாக வேண்டுமா? Your family situation should be changed. உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மாற வேண்டுமா? Are you expecting great things from God? தேவனிடத்திலிருந்து பெரிய எதிர்பார்க்கிறீர்களா? Don't lose heart. இருதயத்தில் தளர்ந்து போக வேண்டாம். Keep on praying. தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருங்கள். God is a promise keeping God. நம்முடைய தேவன்
சொன்ன வாக்குத்தத்தை காக்கிற தேவனாய் இருக்கிறார். Hallelujah. Hallelujah. Fifthly, ஐந்தாவதாக, trust God's word for divine intervention. தெய்வீக இடைபடுதலுக்காக தேவனின் வார்த்தையை நம்புங்கள். Trust God's word for divine intervention. தெய்வீக இடைபடுதலுக்காக தேவனின் வார்த்தையை நம்புதல். Now Elijah's prayer is hope and assurance were all based on the word of God. தேவனுடைய வார்த்தை சாதுதான் எலியாவுடைய ஜெபமும் நம்பிக்கையும் எதிர்கால நிச்சயமும் இருந்தது. This is very significant. இதுதான் மிக மிக சின்னமாய் தெளிவாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. Elijah standing on Carmel and his persistent prayer with fervent hope and expectation. எலியா கர்மேல் பர்வதத்தில் நின்று மிக ஊக்கமாய் ஜெபித்து அவர் ஊக்கமான அவருடைய நம்பிக்கை எதிர்பார்ப்புகள் யாவும் were not based on human imaginations but on the infallible word of God. மனுஷனுடைய கற்பனையை சார்ந்தல்ல, தேவனுடைய குற்றமற்ற பிழையற்ற திருவார்த்தையை சார்ந்தே உள்ளது. God had told him, Elijah, go and present yourself to King Ahab. I am going to send the rain. தேவன் எலியாவை பார்த்து திட்டமாய் சொன்னார், எலியாவே நீ போய் உன்னை ஆகாபுக்கு காண்பி, நான் தேசத்தில் மழையை அனுப்ப போகிறேன் என்றார். What we ask God in prayer and what we believe and work for must never be against the word of God or without the support of God's word. நாம் ஜெபத்திலே தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஜெபத்திற்கும் நாம் விசுவாசிக்கின்றவைகளுக்கும் நாம் செயற்படுகிற காரியங்களும் கூட தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக இருக்கக்கூடாது. தேவனுடைய வார்த்தையின் ஆதரவுக்கு மாறாக இருக்கக்கூடாது. Is it necessary to hear God's voice in order to ask God in prayer? ஜெபத்திலே தேவனிடத்திலே கேட்பதற்கு தேவனுடைய சத்தத்தை செவி கொடுத்து கேட்க வேண்டியது அவசியமா? Well, God spoke to Elijah to reveal his will and encouraged him to pray. தேவனாய் கர்த்தர் எலியாவுக்கு தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்தி அவரை ஜெபத்திலே நடத்தும்படி உற்சாகப்படுத்தும்படி தேவன் அவரோடு பேசினார். Amen. But in our case and in your case, God has given us his word. ஆனால் உங்களுக்கு எனக்கும் தேவன் தம்முடைய திருவார்த்தையை தந்திருக்கிறார். God has told us in his word to ask him. அவரிடத்தில் நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லி தேவன் தம்முடைய வார்த்தையை நமக்கு சொல்லி இருக்கிறார். Therefore we must ask for revival. ஆகினாலே எழுப்புதலை தாருமையா என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். We must ask God to send forth many more laborers into the field. அந்த ஆண்டவரே கர்த்தாவே களத்துக்குள்ளாக அநேக வேலையாட்களை அனுப்புமையா என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். We must ask for our spiritual blessing. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்காக நாம் தேவனிடத்தில் கேட்க வேண்டும். God is our father. தேவன் நம்முடைய பிதாவாய் இருக்கிறார். And we can ask him all we need in our family, in our church, in our society and in our land. நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய திருச்சபைக்கும் தேவையான நம்முடைய சமுதாயத்திற்கும் நம்முடைய தேசத்திற்கும் தேவையான அனைத்து காரியத்தையும் தேவனிடத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். I believe with all my heart. அடியேன் முழு இதயத்தோடு விசுவாசிக்கிறேன். If you ask for spiritual things, all the other material things will be added unto you. நீங்கள் ஆவிக்குரிய காரியங்களை தேவனிடத்தில் கேட்பீர்களானால் இந்த பூமிக்குரிய உலக பிரகாரமான எல்லா காரியங்களும் உங்களுக்கு கூட்டி கொடுக்கப்படும். The Bible says He is a rewarder of them that diligently seek him. தம்மை ஊக்கமாய் தேடுகிறவர்களுக்கு தேவன் பலன் அளிக்கிறவர் என்று சொல்லி வேதம் திட்டமாய் சொல்கிறது. Glory to God. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. The lastly, sixthly, faith for divine accomplishment. ஆறாவதாக, தெய்வீக சாதனைக்காக தேவனை விசுவாசித்தல். When Elijah's servant came back to him the seventh time. ஏழாவது முறை எலியாவுடைய ஊழியக்காரன் எலியாவிடத்தில் வந்தபோது, he told Elijah in verse 44. 44வது வசனத்தில் எலியாவை பார்த்து சொன்னார், and it came to pass the seventh time that he said, behold, there riseth a little cloud out of the sea like a man's hand, and he said, go up, say unto Ahab, prepare the chariot, get thee down, that the rain stop thee not. ஏழாந்தரம் இவன் இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய வேகம் எழும்புகிறது என்றான். அப்பொழுது அவன், நீ போய் ஆகாபை நோக்கி மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றான். Note that phrase, behold, there ariseth a little cloud out of the sea like a man's hand. இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். அந்த சொற்றொடரை குறித்துக் கொள்ளுங்கள். Have you ever seen a cloud the size of a man's hand? ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? I have never been able to see such a small cloud, although I have watched the skies very often. அடிக்கடியாக வானத்தை பார்த்தும் கூட ஒரு உள்ளங்கை அளவு மேகத்தை அடியேன் பார்த்ததே இல்லை. How could the servant see such a little cloud
in that vast sky. அப்படிப்பட்ட பரந்த வானத்திலே அந்த வேலைக்காரனால ஒரு சிறிய உள்ளங்கை அளவு மேகத்தை எப்படி பார்த்திருக்க முடியும்? The servant was able to see the small cloud because there was no other cloud in the sky. வானத்திலே மேகமே இல்லாதபடியால்தான் அந்த உள்ளங்கை அளவு மேகத்தை இந்த வேலைக்காரனால பார்க்க முடிந்தது. What do we understand? இதிலிருந்து என்ன புரிந்துகொள்கிறோம்? The sky was so clear. அந்த வானமானது மிக தெளிவாக இருந்தது. There is absolutely no sign of rain at all. மழைக்கான தடையும் எல்லளவும் இல்லவே இல்லை. In the midst of that clear sky, that servant could see a small cloud of the size of man's hand. அந்த தெள்ளன் தெளிவான வானத்திலே அந்த நேரத்திலே உள்ளங்கை மனுஷனுடைய உள்ளங்கை அளவு ஒரு மேகத்தை அந்த வேலைக்காரனாலே பார்க்க முடிந்தது. A child of God. அருமை தேவ பிள்ளையே. You may not be able to see any encouraging signs around you. உங்களை சுற்றிலும் உங்களை உற்சாகப்படுத்தத்தக்கதான எந்த ஒரு அடையாளத்தையும் உங்களால் பார்க்க முடியாத நிலையில நீங்கள் இருக்கலாம். But God wants to show you a sign, a token, so that you will know that God is for you. தேவனாய் கர்த்தர் உங்களுக்காக தான் இருக்கிறார் என்பதற்கான உங்களுக்கு அனுகூலமான அடையாளத்தை தேவன் உங்களுக்கு காண்பிப்பார். Amen. Amen. Hallelujah. Hallelujah. And that was enough for Elijah. அது எலியாவுக்கு போதுமானதாக இருந்துவிட்டது. He understood that the Almighty God had begun to work. சர்வவல்லமையுள்ள தேவன் கிரியை செய்ய தூங்கி விட்டார் என்பதை எலியா புரிந்து கொண்டார். Now listen to me. இப்போது கவனித்து கேளுங்கள். If we were in Elijah's place, நாம் மாத்திரம் எலியா இருந்த இடத்திலே இருந்திருப்போமானால், we would have waited to see an overcast sky. வானத்திலே மிகப்பெரிய கார்மேக சூழும்படியாக அதுவரைக்கும் பொறுத்து இருந்திருப்போம். But Elijah had studied in God's Bible school for 3.5 years. 3.5 ஆண்டுகளிலும் தேவனுடைய வேதாகம பள்ளியிலே எலியா படித்திருந்தார். Sister brother, அருமை சகோதரே சகோதரியே, we should be able to understand and be sensitive when God begins to work. தேவனாகிய கர்த்தர் கிரியை செய்ய துவங்கும் போது அதை புரிந்து கொண்டு அதை உணர்த்தக்கதான கூறுணர்வுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். We must be able to move in faith. விசுவாசத்திலே அப்படியே செயல்படுவதாய் நாம் இருக்க வேண்டும். When we see the beginning of healing, சுகமாகுதலுடைய துவக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது, we should move forward in faith to experience complete healing. முழுமையான குணமாகுதலை நாம் அனுபவிக்கும்படியாக தொடர்ந்து நாம் விசுவாசத்திலே முன்னேற வேண்டும். When we see even a slight change in our situation for which we prayed, நம்முடைய சூழ்நிலை மாறும்படியாக ஜெபித்த அந்த ஜெபத்தை கேட்டு தேவனாய் கர்த்தர் ஒரு மாற்றத்தினுடைய சிறிய துவக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது, we must move in faith and receive the change that we have asked for. நாம் விசுவாசத்திலே முன்னேறி நாம் எந்த மாற்றத்தை கேட்டோமோ அந்த மாற்றத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். When Elijah observed the sign of rain as a little cloud as the size of a man's hand, மனுஷனுடைய உள்ளங்கை அளவிற்கு அந்த மேகத்தை அந்த மழைக்கான மேகத்தை எலியா பார்த்த பொழுது, he warned Ahab about the heavy rain. பயங்கரமாய் பெய்ய போகிற மழையை குறித்து ஆகாபுக்கு எலியா எச்சரிப்பு தந்தார். He knew that God would do what he had promised. தேவன் தாம் வாக்குறுத்ததை நிச்சயமாய் செய்வார் என்பதை எலியா அறிந்திருந்தார். See verse 45. 45வது வசனத்தை பாருங்கள். The Bible says, meanwhile the sky grew black with clouds and wind rose. Heavy rain came on and Ahab rode off to Jezreel. அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று. ஆகாப் ரதத்தில் ஏறி யெஸ்ரேலுக்கு போனான். What God said had just happened. தேவன் சொன்னது அப்படியே நடந்தது. Friend, just believe what God has spoken to you like Elijah. அருமை நண்பரே, எலியாவை போல தேவன் உங்களிடத்தில் சொன்னதை உள்ளபடியே விசுவாசியுங்கள். What God had promised, he will bring it to pass. தேவன் உங்களிடத்தில் வாக்குறுத்ததை அப்படியே நிறைவேற்றுவார். God's word will come to pass. தேவனுடைய வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும். Heaven and earth will pass away, but God said, my word will never pass away. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், கர்த்தர் சொன்னார் வார்த்தையோ ஒரு காலம் மொழியாது. Hallelujah. Hallelujah. I shared with you 6 thoughts this morning. இந்த காலை பொழுதிலே 6 கருத்துக்களை அடி உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். Separation for divine fellowship. தெய்வீக ஐக்கியத்திற்காக பிரித்தெடுக்கப்படுதல். Humility for divine grace. தெய்வீக கிருபைக்காக மனத்தாழ்மை. Prayer for divine answer. தெய்வீக பதிலுக்காக ஜெபம். Patience for divine will. தெய்வீக சித்தத்திற்காக பொறுமை. Trust for divine intervention. தெய்வீக இடைப்படுதலுக்காக தேவனின் வார்த்தையை நம்புதல். Faith for divine accomplishment. தெய்வீக சாதனைக்காக தேவனை விசுவாசித்தல். God saw these 6 commendable qualities in Elijah. எலியாவிற்குள்ளாக தேவனாய் கர்த்தர் இந்த 6 பாராட்டத்தக்கதான
குணாதிசயங்களை பார்த்தார். And he laid his hand on him and touched him. அவர் தம்முடைய கரத்தை எலியாவின் மீது வைத்து அவரை தொட்டார். When God sees these qualities in you, உங்களிலே தேவனாய் கர்த்தர் இந்த தன்மைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது, God will lay his hand on you. தேவனாய் கர்த்தர் தம்முடைய கரத்தை உங்கள் மீது வைப்பார். What do we read in verse 46? 46வது வசனத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம்? And the hand of the Lord was on Elijah, and he girded up his loins and ran before Ahab to the entrance of Jezreel. கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினான். The power of the Lord came upon Elijah, and tucking his clothes into his belt, he ran ahead of Ahab all the way to Jezreel. கர்த்தருடைய வல்லமை எலியாவின் மீது வந்து இறங்கியது. எலியா தன் அரையை கட்டிக்கொண்டு ஆகாபுக்கு முன்பதாக இஸ்ரவேல் ஒட்டுமாக ஓடினார். Now listen, I'm going to close this morning. அடியன் முடிக்க போகிறேன். தயவுசெய்து கவனித்து கேளுங்கள். Oh, the people in the land must have danced at the heavy downpour, because after 3.5 years now it's raining. 3.5 ஆண்டுகளுக்கு பிற்பாடு இப்போது மழை பெய்கிறபடினாலே அந்த காட்சி ஜனங்கள் பார்த்து மிகவும் உற்சாகத்திலே ஆடி இருப்பார்கள். Brother, sister, அருமை சகோதரே, சகோதரியே, let others sing and dance with joy when God's blessing come through, but God has called you and me to be on the mountain top praying. தேவனுடைய ஆசீர்வாதம் வரும்போது மற்ற ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷமாய் ஆடி பாடட்டும் சகோதர சகோதரியே, ஆனால் நீங்களும் நானும் என்றால் தேவ சமூகத்திலே மலையிலே ஜெபிக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். Today we ask, where is the God of Elijah? இன்றைக்கு எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி நாம் கேட்கிறோம். God is asking, where is my praying Elijah? ஆனால் தேவன் கேட்கிறார், என்னுடைய ஜெபிக்கிற எலியாக்கள் எங்கே என்று கேட்கிறார். Oh, the king traveled a distance of 18 kilometers from Mount Carmel to Jezreel. கர்மேல் பர்வதத்திலிருந்து இஸ்ரவேலுக்கு இந்த ராஜா பிரயாணிக்க 18 கிலோமீட்டர் தூரம் போனார். But when the power of the Lord came upon Elijah, ஆனால் கர்த்தருடைய வல்லமையானது எலியாவின் மீது வந்தபோது, tucking his cloak into his belt, the Bible says he ran ahead of Ahab all the way to Jezreel. Eliya thanudaiya arai kattikondu Israel mattumaga Ahabukku munbadhaga Eliya odinaar. Can you imagine this man running before the chariot? Radathukku munbadhaga mundi indha manushan odugiradhai kalpana seidhu paarkka mudigiradha? That too in front of the chariot of the king of Israel. Adhuvaya sadharanamana radham alla, Israelin rajavin radathukku munbadhaga odugiraar. That must have been a very fast chariot. Andha radhamanadhu miga vegamana radhamaga irundhirukka vendum. Oh, with more than one horse each to it. Adile ஒன்றுக்கும் மேற்பட்ட குதிரைகள் சிறைக்கப்பட்டிருக்க வேண்டும். That too in a most inclement weather. அதுவும் மிக மோசமான தட்பவெட்ப சூழ்நிலையிலே. But how did Elijah do this extraordinary feat? இந்த அபார காட்சி, இந்த அபார செயலை எலியா எப்படி செய்திருக்க முடியும்? That too after a very tiring day with fasting. அதுவும் பாருங்கள், அந்த நாள் முழுதுமாக உபவாசித்து காய்த்து போயிருந்த பிற்பாடு. Oh, the answer is this. அதற்கான பதில் என்ன தெரியுங்களா? Not by might, not by power, but by my spirit, say the Lord. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று கர்த்தர் சொல்கிறார். Dear child of God, அருமையான தேவப்பிள்ளையே, do you think that your ministry is very hard and tiring? நீங்கள் செய்கிற ஊழியமானது மிக கடினமாக இருக்கிறது, களைத்து போக செய்கிறது என்பதாக நீங்கள் உணர்கிறீர்களா? Do you think your personal life is a struggle? உங்களுடைய வாழ்க்கை வாழ்வது மிக போராட்டமாக இருக்கிறது என்று சொல்லி உணர்கிறீர்களா? Do you at times feel your spiritual life is a drag? உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது அப்படியே மந்த நிலையில் இருக்கிறது என்று உணர்கிறீர்களா? Do you feel that your family life is mechanical? உங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது ஒரு இயந்திர வாழ்க்கை போல இருக்குது என்று நீங்கள் உணர்கிறீர்களா? Your life in the work spot is tiring? உங்களுடைய வேலை சலத்தில் இருக்கிறதான உங்களுடைய வாழ்க்கையானது மிகவும் சோர்வுக்குள்ளாக்குறதாய் நீங்கள் உணர்கிறீர்களா? Pray that God's power may come upon you. உங்கள் மீது தேவனுடைய வல்லமை வந்து இறங்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்பீங்கள். With God's power you can accomplish great tasks. தேவனுடைய வல்லமையின் மூலமாக உங்களாலே மாபெரும் வேலையை செய்து முடிக்க முடியும். The Lord will cause you to run ahead of other influential and most talented people. அதிக தாக்கம் நிறைந்த மக்கள், அதிக தாளந்து நிறைந்த மக்களை விட தேவனாய் கர்த்தர் நீங்கள் முன்னே செல்லும்படியாய், முன்னேறி செல்லும்படியாய் கர்த்தர் செய்வார். Can I tell you something before I close this morning? அடியன் முடிப்பதற்கு முன்பதாக ஒன்றை உங்களுக்கு சொல்லட்டுமா? Do not ask for a task equal to your power. உங்களுடைய சத்துவத்திற்கு ஏற்ற வேலையை தாரும் என்று கேட்க வேண்டாம். But ask for power equal to your task. உங்களுடைய வேலை கேற்ற சத்துவத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்கள். Hope you understood what I am saying this morning. இந்த காலை பொழுதிலே அடியன் உங்களுக்கு சொல்லுகிறது புரியும் என்று நினைக்கிறேன். Do not ask for a task equal to your power. உங்களுடைய பலத்திற்கு ஏற்ற வேலையை தாரும் ஐயா என்று சொல்லி கேளாமல், but ask for God's power equal to your task. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்து முடிக்கிற அளவுக்கு எனக்கு சத்துவம் தாரும் ஐயா என்று சொல்லி கேளுங்கள். If you have to accomplish an extraordinary task,
அசாதாரணமான வேலையை நீங்கள் செய்து முடிக்க வேண்டுமானால், or if you have been struggling to give up certain unwanted things in your life, சில காரியங்கள் உங்களுடைய வாழ்வில் இருக்குது அது வேண்டாம் என்று நிறுத்திவிட வேண்டும், அதிலே நீங்கள் போராடி கொண்டிருப்பீர்களானால், maybe you have tried everything and everything failed, எல்லாவற்றையும் முயற்சித்து எல்லாம் படுதோல்வி அடைந்த நிலையில் நீங்கள் இருக்கலாம், seek the anointing of the Holy Spirit, பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை நாடி தேடுங்கள், the Lord will make you victorious, கர்த்தர் உங்களை ஜெயிக்கும்படியாக செய்வார், what you cannot do with your own strength you can do it with the power of the anointing of the Holy Spirit. உங்கள் சுய பலத்தினாலே எவைகளை சாதிக்க முடியாமல் இருக்கிறீர்களோ அவைகளை பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தின் வல்லமையினாலே சாதித்து ஜெயிக்க முடியும். How many people believe this morning? இந்த காலை பொழுதில் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? Will you close your eyes right now? இப்போதே உங்கள் கண்களை நீங்கள் மூடுவீர்களா? I feel the wonderful presence of God. கர்த்தருடைய அற்புதமான சமூகத்தை அடைய உணர்கிறேன். God wants to touch you, my brother, sister. என் சகோதர சகோதரியே, தேவன் உங்களை தொட விரும்புகிறார். The same hand of the Lord which came upon Elijah wants to come upon you this morning. எலியாவின் மீது வந்திறங்கின அதே தேவனுடைய கரமானது உங்கள் மீது வந்திறங்க விரும்புகிறது. Every eye closed right now. இப்போதே எல்லாருடைய கண்களும் மூடப்பட்டிருப்பதாக. Commit your life to God this morning. இந்த காலை பொழுதில் உங்கள் வாழ்க்கையை தேவனுடைய கரத்தில் ஒப்புக்கொடுத்து விடுங்கள். Surrender your life completely to the Lord. முழுவதுமாக தேவனுடைய கரத்துக்குள்ள உங்கள் வாழ்க்கையை ஒப்புக்கொடுத்து விடுங்கள். Yield yourself to the working of the Holy Spirit. பரிசுத்த ஆவியினுடைய கிரியைக்கு உங்கள் வாழ்வை முழுவதுமாக அர்ப்பணித்து விடுங்கள். As you pray right now, God wants to touch you. இப்பொழுதே நீங்கள் ஜெபிக்கிற இந்த நொடி பொழுதிலே தேவனாய் கர்த்தர் உங்களை தொட விரும்புகிறார். The Holy Spirit wants to come upon you. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வந்து இறங்க விரும்புகிறார். God wants you to be endued with power from on high. உன்னதத்தின் வல்லமையினாலே நீங்கள் தரிப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். You feel that you are bound by some secret sin in your life. உங்கள் வாழ்விலே ஏதோ அந்தரங்க ரகசிய பாவங்களாலே கட்டப்பட்டிருக்கிறதாக நீங்கள் உணர்ந்தால், The Bible says, வேதம் சொல்கிறது, The yoke shall be broken because of the anointing. அபிஷேகத்தினாலே நுகங்கள் முறிக்கப்படும். Every evil yoke that has been put upon you shall be broken this morning through the power of the anointing of the Holy Spirit. பிசாசான உங்கள் மீது போட்டிருக்கிறதான எல்லா தீமையான நுகமும் இந்த தருணத்திலே பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தின் சத்துவத்தின் வல்லமையினாலே முறிக்கப்பட்டு போகும். If there's anyone hearing the sound of my voice suffering from some chronic sickness or disease, God wants to touch you right now and heal your body. தீராத வியாதி வலி வேதனாலே அவதைப்படுகிறேனே என்று சொன்ன நிலைமையிலே இந்த சத்தத்தை நீங்கள் கேட்க கொண்டு விரும்புகிறீர்களானால், தேவனாகிய கர்த்தர் இந்த தருணத்திலே உங்களை தொட்டு உங்களை குணமாக்கும்படியாக விரும்புகிறார். Oh, the healing power of Jesus shall flow through your body and you shall be healed this morning. தேவனுடைய சுகமாக்குற வல்லமையானது உங்களுடைய சரீரத்துக்கு ஊடாக பாய்ந்து சென்று இந்த காலை பொழுதிலே நீங்கள் சுகம் பெற்று அனுபவிப்பீர்கள். God is sending forth this word which will heal you this morning. இந்த காலை பொழுதிலே உங்களை சுகமாக்கத்தக்க தம்முடைய திருவார்த்தையை தேவன் அனுப்பி கொண்டிருக்கிறார். Brother, sister, God is sending his word that will heal you right now. இப்பொழுதே உங்களை குணமாக்கத்தக்க தம்முடைய திருவார்த்தையை தேவன் அனுப்பி கொண்டிருக்கிறார். Receive your healing right now. இப்பொழுதே உங்களுடைய சுகமாகுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். Hallelujah. Hallelujah. Oh, every eye closed right now. இப்பொழுதே எல்லாருடைய கண்களும் மூடப்பட்டிருப்பதாக. The Spirit of God is moving all over this place. இந்த இடம் முழுவதுமாக தேவ ஆவியினர் அசைவாடி கொண்டிருக்கிறார். Wherever you are, the Spirit of God is there right now. நீங்கள் எங்கிருந்தாலும் அங்கே தேவ ஆவியினர் இருக்கிறார். You can feel him right now. இப்பொழுதே உங்களால் அவரை உணர முடியும். As we sing a small chorus, ஒரு சிறிய பல்லவி நாங்கள் பாடுகையிலே, Oh, seek the anointing of the Holy Spirit to come upon you. பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் உங்கள் மீது வந்து இறங்கும்படியாய் நாடி தேடுங்கள். From today your life will be different. இந்த நாள் துவங்கி உங்கள் வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கும். Your life will never be the same again. உங்கள் வாழ்க்கை பழைய வாழ்க்கையைப் போலவே இருக்காது. Will you join us this morning and sing this chorus, Spirit of the Living God, fall afresh on me. ஜீவனுள்ள தேவ ஆவியானவரே என் மீது புதிதாய் வந்து இறங்கும் ஐயா என்று சொல்லி எங்களோடு சேர்ந்து பாடுவீர்களா? Oh, shall we sing together? சேர்ந்து பாடுவோம். Spirit of the living God. ஜீவனுள்ள தேவனின் ஆவியே. Spirit of the living God. Fall afresh on me, God. Fall afresh on me. Ask God for a special anointing right now. Spirit of the living God, fall fresh on me. Break me, Lord. Oh, break.
ஜீவனுள்ள தேவனே, ஜீவனுள்ள தேவனே, ஆவியே வாரும், ஜீவனுள்ள நோருக்கு ஊருக்கு ஊருவாக்கி நீரப்பு ஜீவனுள்ள தேவனே, Spirit of the Living God, Spirit of the Living God, fall afresh on me, God, fall afresh on me. Ask God for a special anointing right now. Spirit of the Living God, fall fresh on me. Break me, Lord. Oh, break me. Melt me. Melt me. Mold me, Lord. To remain silent for a moment. ஒரு சனம் நீங்கள் மௌனமாய் இருக்கையிலே feel God's wonderful presence. தேவனுடைய அற்புதமான திருச்சமூகத்தை உணருங்கள். God's presence encircling you right now. உங்களை சுற்றிலும் தேவ சமூகம் சூழுகிறதை உணருங்கள். Dear child of God, அருமையான தேவ பிள்ளையே, you are encompassed by God's presence. நீங்கள் தேவ சமூகத்தினாலே சூழப்பட்டிருக்கிறீர்கள். The hand of the Lord is coming down upon you. கர்த்தருடைய கரம் உங்கள் மீது வந்து கொண்டிருக்கிறது. Things will change from now on. இது துவங்கி இது முதற்கொண்டு காரியங்கள் மாறும். Your life will be different henceforth. இது துவங்கி உங்களுடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருக்க போகிறது. Every obstacle, every barrier shall be broken in your life. உங்கள் வாழ்வில் உள்ளதான ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு தடங்களும் உடைக்கப்பட போகிறது. You will experience a free spirit in your spiritual life when you pray and worship the Lord. நீங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் போதும் ஆராதிக்கும் பொழுதும் உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே ஒரு உங்களுடைய ஆவிலே ஒரு விடுதலையை உணர்கிறதை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். Amen. Amen. Shall we pray? நாம் ஜெபிப்போம். Heavenly Father, we thank and praise you this morning. பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதிலே உமக்கு நன்றி செலுத்தி துதி செலுத்துகிறோம். We thank you, Lord, for the fresh anointing of the Holy Spirit. பரிசுத்தாவினுடைய புதிய அபிஷேகத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். We acknowledge you this morning as one family that our strength is nothing. ஆண்டவரே, எங்களுடைய சுயபலன் ஒன்றுமே இல்லை என்பதை ஒரே குடும்பமாக நாங்கள் ஒத்துக்கொண்டு அங்கீகரிக்கிறோம். We totally acknowledge you, Lord, as our Lord, and we acknowledge your anointing, and we totally depend on the Holy Spirit. உம்மையே நாங்கள் அங்கீகரித்து கர்த்தராக நாங்கள் ஏற்றுக்கொண்டு ராஜா ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் சத்துவத்தையே முழுதுமாக சார்ந்து நம்பி ஏற்றுக்கொள்கிறோம். We pray that you will continue to speak your word to us. உங்களுடைய திருவார்த்தை தொடர்ந்து அடியாரோடு பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். Bless your people, Lord, and minister your very special grace upon your people. ஆண்டவரே, உம் மக்களை நீர் ஆசீர்வதித்து உம்முடைய மக்களுக்கு உம்முடைய விசேஷித்த கிருபை அளிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். May your people be blessed with your divine favor. உம்முடைய தெய்வீக தயவினாலே உம் மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. Seek your divine protection.
upon your people. உம் மக்கள் மீது தெய்வீக பாதுகாப்பை கெஞ்சி நாடுகிறோம் ஐயா. Bless the work of their hands. அவர்கள் கைட்டு செய்கிற காரியங்களை ஆசீர்வதிப்பீராக. Supply all their needs, we pray. அவருடைய எல்லா தேவையையும் நீ சந்திப்பீராக. Grant them your peace that passeth all understanding. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை அவர்களுக்கு நீர் அருள்வீராக. We give you all the glory, honor and praise. உம் ஒருவருக்கே சகல துதிகன மகிமை செலுத்துகிறோம். In the wonderful name of the Lord Jesus Christ, we pray. ஆண்டவராகிய இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Amen. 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 May the grace of our Lord and Savior Jesus Christ, the love of the Father, the fellowship and the sweet communion of the Holy Spirit rest and abide with each one of us this day till the Lord Jesus Christ comes. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அன்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவருக்கும் இன்றும் என்றும் சீக்கிரமாய் வரப்போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை பரிந்தும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you, God be with you. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென், ஆமென். Special announcement. விசேஷித்த அறிவிப்பு. We are glad to inform you that our church will be open for regular services from the 7th of February 2021. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி துவங்கி நம்முடைய திருச்சபையிலே வழக்கமான ஞாயிறு ஆராதனைகள் நடைபெறும் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 3 services will be conducted as follows. பின்வருமாறு 3 ஆராதனைகள் நடத்தப்படும். Our first service will be from 7 a.m. to 9 a.m. This will be only in English. முதல் ஆராதனையானது காலை 7 மணி துவங்கி காலை 9 மணி வரை நடைபெறும். அது ஆங்கில ஆராதனையாக நடத்தப்படும். A second service will be from 10 a.m. to 12 noon. This will be only in Tamil. இரண்டாம் ஆராதனையானது காலை 10 மணி துவங்கி நண்பகல் 12 மணி வரைக்கும் நடைபெறும். அது தமிழ் ஆராதனையாக நடத்தப்படும். A third service will be from 4 p.m. to 6 p.m. This will be only in Tamil. மூன்றாவது ஆராதனையானது மாலை 4 மணி துவங்கி மாலை 6 மணிக்கு நிறைவு பெறும். இதுவும் தமிழ் ஆராதனையாக நடத்தப்படும். We request all the believers of ACA Perumbur Ministries to collect their admission card from a church office from 10 a.m. to 5 p.m. பெரம்பூர் அப்போஸ்தலர் கிறிஸ்தவ சபையினுடைய விசுவாசிகள் உங்களுடைய அனுமதி அட்டையை வார நாட்களில் காலை 10 மணி துவங்கி மாலை 5 மணிக்குள்ளாக வந்து சபை அலுவலகத்திலிருந்து உங்களுடைய அனுமதி அட்டை பெற்றுக் கொள்ளும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். The last date for collecting your admission cards will be the 28th February 2021. உங்களுடைய அனுமதி அட்டைகளை பெற்றுக் கொள்வதற்கான கடைசி தேதி இந்த மாதம் 28ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமையாகும். God bless you. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.